Can I know whether the screen is visible? No, sir. Not visible. Yeah, wait a minute, wait a minute. Now it is visible. Yes, sir. Okay. Our college is conducting the GATE class under AICT Prerana scheme. Okay, today we are going to discuss a topic on mensuration. Okay. So what is mean by mensuration? Okay, the mensuration means the measurement of geometric figures like a length, volume, surface area, and shapes. Okay. Under the mensuration, we have so many topics. Okay, first you are going to see about the rectangle. Okay, so what is mean by rectangle? Okay, so rectangle is a 2D figure. Okay, in terms of when you are talking about the 3D figure, we can say it as a cuboid. Okay, it has a four sides and four corners. It has two sides meet at a right angle. That's a right angle. For rectangle or figure on the pathing, this is a rectangle or figure. Okay, wow. This is the perpendicular. We can see 90-degree angle. This is your 90-degree angle. Okay, wow. Two sides. This is your 90-degree angle at the each corners. Okay. For this, what are the properties? Means it's a flat shape, okay, four sides and four corners and four right angles. Okay, so general two marks or what are the properties they won't ask. Okay, they're asking only the objective type. Okay, so what is area from this rectangle? What you are going to find is you are going to find what is the area of rectangle, what is the perimeter, and what about the diagonal. Okay. Area of rectangle formula is length into width or breadth. We can say it as a width or breadth. Now, width um solla illa nu solla nama breadth um solla. Okay, va. Okay, so idu vandu pathinga this is your rectangle shape. Okay, va. This is your length, this is your width. Appa enakku idoda area venu appadina I am going to multiply the length into width. Okay, appa length into width multiply panna appadina I will get an area of this rectangle. Okay, or room, whatever it is asking. Okay, rectangle kekkalam, what is the area of the box, what is the area of the rectangle. For box appadina it may be a square shape la irukku. Appo vandu room appingirappo it may be a rectangle shape, or based on the dimensions only we are going to find whether it's a rectangle or enada square appingirathu vandu find out panna mudiyum. Okay, the area of rectangle formula is length into breadth or width. Your next one is perimeter. So in order to find the perimeter of the rectangle, so the perimeter அப்படிங்கறது வந்து பார்த்தா அப்படினா perimeter is the sum of length of its four sides. You have to add all the sides in the rectangle. Okay, the opposite side is also length, here the opposite side is width. So we are going to add the length plus width plus length plus width. Okay, here they are saying like that only, length plus width plus length plus width, therefore 2l plus 2w. Therefore, 2 common எடுத்துட்டு அப்படினா 2 length 2l plus 2w. Okay, wow. So just know the formulas. We are going to apply the formula in the sum. Okay, formula மட்டும் நாம apply பண்ணப் போறோம். Okay, wow. இந்த இதெல்லாம் தவிர just எதுக்காகனா we have to know that perimeter அப்படினா வந்து எப்படி வந்து இது பண்றாங்க, how they are adding that, அது மட்டும் நீ தெரிஞ்ச போதும். Okay, wow. இந்த definitions எல்லாம் எழுத போறது கிடையாது. Okay, so your perimeter for rectangle is 2 into l plus w, area of rectangle is l into w or breadth. Okay. So diagonals of rectangle. So this is your diagonal. So A and C are diagonal, B and D are diagonal. So both diagonals are equal to length. AC which is equal to BD. Okay, this is your diagonal length. Okay, we are going to see the sum. The control sum pakla. Okay, your first problem. The first problem enna kuduthukra appadina, one side of a rectangle is 15 meter. Apna or side oda rectangles vandu paatha appadina vandu 15 meter nu kuduttaanga, and on one of its diagonal is 17 meter. Enna kuduthana 17 meter diagonal oda length enna kuduthana 17 meter nu kuduttaanga. So find the area of the field. So area of the field means you have to find what is the area of the rectangle. Okay, you have to find what is the area of the rectangle. So you know the formula, the area of rectangle which is equal to length into breadth. But in this question your data is they gave only one side of the rectangle. Okay, appo enna pannikira appadina ore ore side oda length mattum dhaan kuduthukra, that is data mattum dhaan kuduthukra. So we have to find the another data. Okay, enak length theriyum ana breadth theriyadhu, adhu badhila enna kuduthukra appadina vandu diagonals vandu kuduthukraanga. Okay, va. So in order to find this, idhu enna shape la irukudhu kanna, a b and c is enna shape la irukudhu, what is the shape of this a b and c?
know the what is the breadth or width of this value okay apna enak breadth enna width enna in terms of middle theriyum just a square this one po vende in the equation you solve panninga apdina you will get x which is equal to 8 meter apdina unak enna theriyum breadth vende 8 meter nu theriyum so in this area of rectangle formula na length into breadth unga length vende erkane data la kuduthra 15 meter nu solli ipo breadth enna kandupidichu 8 meter kandupidichu when you are multiplying this your answer is meter square for area where your unit is square meter okay a square meter or square centimeter so like that only you have to mention therefore 120 meter square or square meter this is your answer for this question okay your problem two is a lawn is in the form of rectangle having its side in the ratio of 2:3 okay so they gave the length and breadth in terms of ratio okay appa length vandu paathna in the இந்த प्रीवियस நம்மள பார்த்தா லெந்த் வந்து 15 மீட்டர் அப்படினு கொடுத்துட்டாங்க. இங்க என்ன கொடுத்துக்கறானனா லெந்த் அண்ட் பிரெத் வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஹேவிங் இஸ் சைட்ஸ் அப்படிங்கறப்ப ரெக்டாங்கிள் எவ்வளவு சைட்ஸ் இருக்கு? ரெண்டே சைடு லெந்த் அண்ட் பிரெத் மட்டும் தான் இருக்கும். சோ அப்பனா லெந்த் வந்து 2 ரேஷியோ அப்படினா பிரெத் என்னவா இருக்கும்? 3 ரேஷியோவா இருக்கும். தேர்ஃபோர் தி ஏரியா ஆஃப் தி லான் கொடுத்துறாங்க. ஏரியா ஆஃப் தி லான் என்ன கொடுத்துக்கறா அப்படினா வந்து 1/6 ஹெக்டர்ஸ் அப்படினு கொடுத்துட்டாங்க. சோ ஃபைண்ட் தி லெந்த் அண்ட் பிரெத் ஆஃப் தி லான். யூ ஹேவ் டு ஃபைண்ட் வாட் இஸ் தி லெந்த் ஆஃப் தி லான், வாட் இஸ் தி பிரெத் ஆஃப் தி லான் இன் டம்ஸ் ஆஃப் வேல்யூ. ஓகே. பட் in this question they gave the length and breadth in terms of ratio so how can you convert the ratio in terms of value by introducing x okay va po ratio vandu eppadi value va convert panuvinga appadina vandu by introducing x that is 2x and 3x okay va I am going to convert the ratio in terms of value by using x apna 2x 3x nu kandupidichita so idhula na enna kandupidikala area nu kandupidikala area which is equal to 2x into 3x appdin solla so I need the value here. What is the value of x? தெரிஞ்ச மொத்தம் தான் வந்து I can able to find what is the length and what is the breadth. Okay. இங்க என்ன கன்வெர்ட் பண்ணப் போறேனா நான் ஹெக்டர்ஸ் வந்து என்ன in terms of meters ல கன்வெர்ட் பண்ணப் போறேன். Okay. I need the answer in terms of meter or centimeter. Okay. So இந்த இடத்துல என்ன அப்படினா I am going to convert the hectare in terms of meters. So 1 hectare which is equal to 10,000 meter square. 1 hectare value which is equal to 10,000 meter square. So what about 1/6 hectare? Therefore 1/6 into 10,000 which is equal to 5,000/3 meter square. Now I am going to convert the 1/6 hectares in terms of meters la convert panita. Therefore the area of the lawn in terms of meter is 5,000/3 meter square. Therefore area which is equal to L into B. You know the area value. Therefore area is 5,000/3 which is equal to you know the length. Okay, வா எனக்கு இங்க வேல்யூ இருக்குது எனக்கு இங்க ரேஷியோ இருக்கு இந்த ரேஷியோனா வேல்யூவா கன்வெர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா 2x into 3x okay therefore 6x square which is equal to 5,000/3 when you are simplifying this one you will get an x which is equal to 50/3 so you know the value of x இப்ப x என்ன கண்டுபிடிச்சிட்ட அப்படினா 50/3 னு கண்டுபிடிச்சிட்டீங்க so what they are asking is what is the length and breadth of the lawn okay your length of the lawn which is equal to 2x so you are going to substitute the x in terms of length and breadth la enna panna poringa appadina substitute panren so therefore 2 into 50/3 which is equal to 33 1/3 meter ena inga ellame na meter convert panniten so you have to mention the unit in terms of meter so breadth 3 into 50/3 which is equal to 50 meter therefore the answer for this question is the length of the lawn is 33 1/3 meter and breadth is 50 meter if I have any doubt we can ask okay Next one is problem 3. Your problem 3 is the length of the rectangle is twice its breadth. Okay, I will give an assumption value. If breadth is 1 centimeter means what about the length of the rectangle? If breadth is 1 centimeter means what about the length of the rectangle? See the condition the length of the rectangle is twice its breadth enak breadth vada length epdi irukku twice the time irukku appdin sollikiran appo enak breadth 1 cm appdina what about the length yeah what is the length sir 2
yeah 2 cm okay yeah. Double the times na pandra twice appadina we have to multiply by 2 thrice means we have to multiply by 3 with that value okay va thrice the times appadina enadhu 3 cm appdin kadik okay va inga just for assumption only I am telling okay va ana enna value nu enakku vandu theriyadhu okay appo enna na breadth ah vada length vandu pathina double the times irukku adutha enna statement if its length is decreased by 5 cm okay length is decreased by 5 cm and breadth is increased by 5 cm okay va appo length vandu 5 cm decrease pandranga length vandu breadth vandu enna pandranga appo 5 cm increase pandranga appo increase and decrease means how to use operators plus and minus da use pannom and they gave the area of rectangle is increased by okay if this changes occurred in the length and breadth the area also get changes okay va therefore the area of rectangle increase will be 75 square cm find the length of the rectangle they asked to find what is the length of the rectangle okay here they didn't talk about the breadth value and length value okay anga breadth value length value edhume kudukala kuduthirundha appadina vandha adhu twice enna appdin kandupidichiralam so for that we are making the assumptions the breadth as x and length as 2x இப்போ இனிஷியலா வந்து breadth x ஆ இருந்தது அப்படினா வந்து length என்னவா இருக்கும் அதோட double the times இருக்கும் 2x ஆ இருக்கும் இப்போ அடுத்து என்ன கேட்டிருக்கறான் length வந்து increase பண்றாங்க எவ்வளவு சோ length வந்து எவ்வளவு decrease பண்றாங்க 5 cm decrease பண்றாங்க therefore x plus 5 okay so length is decreased by 5 cm so decrease அப்படிங்கறப்ப என்னது minus 5 breadth வந்து 5 cm increase பண்றாங்கன்னா என்னது x plus 5 ஆ வரும் so length ங்கிறது 2x minus 5 ஏனா length ஓட வேல்யூ எனக்கு 2x னு தெரியும் breadth ஓட வேல்யூ x னு தெரியும் so breadth increase பண்றாங்க அப்படினா plus 5 increase பண்றாங்க length வந்து decrease பண்றாங்கனா we are going to use a minus operator எவ்வளவு decrease பண்றோம் 5 cm therefore 2x minus 5 okay வா இப்படி increase பண்றாங்கட்டி எனக்கு ஏரியா என்ன ஆகுது change ஆகுது so by using a formula area which is equal to that is area of rectangle which is equal to length into breadth அதுதான் வந்து நாம யூஸ் பண்ணப் போறோம் okay வா okay இங்க என்ன பண்ணப் போறோம் அப்படினா வந்து actually வந்து இனிஷியலா வந்து எனக்கு ஏரியா என்ன 2x into x அதுதான் வந்து என்னோட ஏரியா ஓகேவா ஓகே இப்போ இனிஷியல் ஏரியா இப்போ என்ன ஆஃப்டர் சம் சேஞ்சஸ் இன் தி லெந்த் அண்ட் பிரெத் இப்போ லெந்த்ல வந்து என்னது 5 cm டிகிரீஸ் பண்ணிக்கிறேன் பிரெத்ல வந்து 5 cm இன்கிரீஸ் பண்ணிக்கிறேன் அப்படி சேஞ்சஸ் பண்ற ஏரியா என்னவா மாறி 2x minus x into x plus 5 சோ டு டு திஸ் சேஞ்சஸ் எனக்கு ஓவர்ஆல் ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள் என்ன இருக்குது இன்கிரீஸ் ஆயிருக்குது அப்படினு சொல்லிக்கிறேன் ஓகே அப்படிங்கறப்போ 2x minus x into x plus y இது வந்து l into b மா okay வா இது எப்படி வந்துச்சு அப்படினா by using the formula area formula l into b minus 2x into x which is equal to 75 cm okay வா எனக்கு வந்து இன்கிரீஸ் ஆயிருக்குது அப்பனா எனக்கு வந்து இனிஷியலா என்ன வேல்யூ 2x into x தான் என்னோட வேல்யூ okay வா சோ அதுல இருந்து எனக்கு என்ன இருக்கு இன்கிரீஸ் ஆயிருக்குது அப்படினு சொல்லிக்கறா இன்கிரீஸ் ஆயிருக்குனா இதுதான் வந்து எனக்கு என்ன இருக்கு பிளஸ் ஆயிருக்கு சப்போஸ் இப் இட் இஸ் டிகிரீஸ்ட் அப்படினா என்ன வரும் இந்த இடத்துல வந்து உங்க オリジナル வேல்யூ வந்து பிளஸ் வரும் okay வா ஆஃப்டர் சேஞ்சஸ் சேஞ்சஸ் ஆன வேல்யூக்கு என்ன ஆகும் மைனஸ் வராது அப்படியே அந்த பிளஸ் அண்ட் மைனஸ் மட்டும் நீங்க மாத்திக்கணும் ஓகேவா தேர்ஃபோர் திஸ் இஸ் யுவர் ஈக்குவேஷன் எவ்வளவு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படினா ஏரியா வந்து 75 சென்டிமீட்டர் ஏரியா which is equal to length and length into breadth based on that formula we are using this equation we are framing this equation okay after this you have to find what is the x value x which is equal to 10 when you are simplifying this you will get x which is equal to 10 okay what they are asking what is the length of the rectangle so length of the rectangle which is equal to 2x okay therefore 2 into 10 which is equal to 20 cm if you have any doubt on this framing this equation in the equation eppadi vanchunu theriyada whether if you have any doubt on this இங்க மைனஸ் அதே மாதிரி செக் திஸ் ஹவ் த மைனஸ் அக்கர்ஸ் ஹியர் இதுவும் புரிஞ்சுதான் பார்த்துக்கோ ஏன்னா திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன் ஏன் இந்த இடத்துல மைனஸ் போட்டோம் அப்படின்னா வந்து எனக்கு இந்த சேஞ்சஸ் நடக்கிறாங்கட்டு எனக்கு ஏரி என்ன ஆகுது இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்கிறேன் அப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா எதனால் இன்க்ரீஸ் ஆகுது இந்த ப்ராசஸ் நடந்தங்காட்டி இந்த சேஞ்சஸ் நடந்தங்காட்டி அப்படின்னா இந்த இடத்துல இன்க்ரீஸ் அப்படின்னா எனக்கு இந்த ப்ராசஸ்க்கு பிளஸ் வரும் ஓகேவா ஸோ ப்ரீவியஸ் ப்ராசஸ்க்கு என்ன ஆகும் எனக்கு எனக்கு ஒரிஜினல் வேலைக்கு என்ன ஆகும் மைனஸ் வரும் இதே வந்து டிக்ரீசஸ் அப்படின்னா எனக்கு ஒரிஜினல் வேலைக்கு வந்து பிளஸ் வரும் ஓகே சேஞ்சஸ் ஆன வேல்யூக்கு என்னது மைனஸ் வரும் ஓகே ஜஸ்ட் அந்த ஈக்குவேஷன் மட்டும் அந்த மாதிரி ஆல்டர் பண்ணிக்கணும் ஓகே எனி டவுட் இன் திஸ் ஈக்குவேஷன் கேன் ஐ ஹேவ் எனி டவுட் இன் திஸ் ஷல் ஐ மூவ் டு நெக்ஸ்ட் க்வெஸ்சன் yeah okay next one problem 4 so problem 4 la in terms of percentage base panni kuduthukuraanga okay va in measuring the sides of rectangle they are measuring the rectangle plot okay
one side is taken as 5% in excess. One side வந்து 5% excess ஆ மெஷர் பண்ணிட்டாங்க. அதர் சைடு வந்து பார்த்தனா 6% வந்து கம்மியா வந்து மெஷர் பண்ணிட்டாங்க. So find the error percentage in the area calculated of the plot. Okay, wow. So they didn't give the values. Okay, wow. அவங்களுக்கு length ஓட value இல்ல breadth ஓட value வந்து கொடுக்கல. Okay, wow. In terms of percentage தான் வந்து என்ன பண்ணிக்கிறாங்க? They are mentioned. Okay, wow. அப்ப percentage அப்படிங்கறப்ப என்ன assumption எடுக்கலாம் அப்படினா 100 அப்படிங்கறது எடுக்கலாம். Okay, wow. இந்த இடத்துல என்ன பண்ற அப்படினா length l னு வெச்சுக்கற, breadth வந்து என்ன b னு வெச்சுக்கற. So what about the area? So எனக்கு original area எப்படி கிடைக்கும் அப்படினா l into b னு கிடைக்கும். If I have the value of length and breadth means எனக்கு value வந்து இருந்து அப்படினா என்ன பண்ணுவேன்? அப்ப length வந்து 100, breadth வந்து 90 இருந்து அப்படினா 100 into 90 which is equal to என்ன கிடைக்கும் உங்களுக்கு 9000 கிடைக்கும். ஓகேவா? சோ ஏரியா வந்து 9000 ஸ்கொயர் மீட்டர் அப்படினு சொல்லலாம் நாம. ஓகே, ஆனா வந்து இங்க வந்து they didn't mention about, they didn't talk about the values, they are talking only about the percentage. So for that we are considering the length as l and breadth as b, where area is l and b. அத அப்படியே எழுதிறோம். இப்ப என்ன பண்றாங்க அப்படினா they are calculating that length. ஓகே, இப்ப வந்து என்ன பண்றாங்க அப்படினா they are measuring the rectangle plot. இப்போ லெந்த் ஒரு சைடு என்ன பண்ண 5% எக்ஸ்ட்ரா பண்றாங்க. சோ இப்போ என்ன பண்ணா இது யூ கேன் டேக் இட் எதர் யூ கேன் டேக் இட் இன் லெந்த் ஆர் பிரெத். நீ பிரெத் வந்து 5% வெச்சுக்கலாம் இல்ல வந்து பிரெத் 5% எக்ஸ்ட்ரா வெச்சுக்கலாம். நீ எது வேணா பர்టిక్యులரா வந்து என்ன சொல்லல, எனக்கு லெந்த் வந்து 5% இன்கிரீஸ் பண்றாங்க, பிரெத் வந்து 5% இன்கிரீஸ் பண்றாங்க சொல்லவே இல்ல. ஓகேவா? ஜஸ்ட் டேக்கிங் அப்னா எனக்கு ஏன் வந்து 100 எடுக்குறோ அப்படினா இன் டம் because they are talking about the percentage அப்படிங்கறப்ப percentage அப்படினாவே ஒரு அசம்ஷன் இருந்தா 100 இப்ப 100 actual length 100 இருந்து அப்படினா 5% எக்ஸ்ட்ரா பண்ணா என்னவா மாறிரும்? 105 l ஆ மாறிரும். therefore 105 l by 100 அதுதான் இங்க சொல்லிக்கிறாங்க. இன்டு ஏன் இன்டு போடுற அப்படின்னா யூ ஆர் கால்குலேட்டிங் த ஏரியா தட் இஸ் லென்த் இன்டு பிரெத். ஸோ பிரெத் எவ்வளோ டிக்ரீஸ் ஆகுது? இப்போ 100 பிரெத்து, பிரெத்துனா 100 தான் வைக்கிறேன், ஏன்னா எனக்கு பர்சன்டேஜ் தான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ 6% டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னா 100% - 6% இஸ் 94%. ஓகே, therefore 94 b by 100. when you are multiplying this you will get in calculated areas 987 lb by 1000 square meter. so what is the error? they are asking find the error percentage in the area calculated. ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தினா எனக்கு ஒரிஜினல் டேட்டாவே என்னதான், எனக்கு ஒரிஜினலாக வந்து பார்த்தோன்னா 10,000 ஸ்கொயர் மீட்டர் வரணும். ஆனால் வந்து எனக்கு ஏரியா வந்து தட் இஸ் லென்த் அண்ட் பிரெத்தில் வந்து எக்ஸஸாகவும் டெஃபிஷியண்டாகவும் வந்து கல்குலேட் பண்ணாங்காட்டி என்னாகுதுன்னா எனக்கு 1000ஓட என்ன ஆகுது, ஏரியா வந்து கம்மியாக தான் கம்மி 987 எல்என்டிபி தான் வந்து காமிக்குது எனக்கு ஏரியா. அப்படிங்கிறப்ப எனக்கு எரர் பர்சன்டேஜ் எப்படி இருக்கு அப்படின்னா எல்பி மைனஸ் ஓகே 987 எல்பி பை 1000. ஓகே, ஏன்னா நான் வந்து எரர் வந்து கால்குலேட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ எனக்கு ஒரிஜினல் ஏரியா 100 இருக்குது. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒரிஜினல் ஏரியா 1000 வச்சுக்கலாம், இங்கே கால்குலேட் பண்ண கடை ஏரியா என்ன ஆகுது மைனஸ் தட் இஸ் 987 காமிக்குது. அப்படின்னா எவ்வளோ டெஃபிஷியட் காமிக்குது உனக்கு? 13 மீட்டர் வந்து எனக்கு வந்து என்னது டீவியேஷன் காமிக்குது. இன் டர்ம்ஸ் ஆஃப் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகே, 13 மீட்டர் எனக்கு டீவியேஷன் காமிக்குது. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஐ ஆம் கோயிங் டு புட் த மைனஸ் கே. சப்போஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1020 இருந்துச்சு அப்படின்னு என்ன ஆகும் அப்படின்னா 1020 மைனஸ் எல்பின்னு வரும் உனக்கு ஆன்சர். அந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். ஓகே, அதனோட ரேஞ்ச் வந்து இப்படி இருக்குது, பேஸ்ட் ஆன் தட் ரேஞ்ச் ஒன்லி வி ஆர் கோயிங் டு ஆல்டர் த ஆப்ரேட்டர்ஸ் ஆஃப் ப்ளஸ் அண்ட் மைனஸ். ஓகே, தஃபோர் எல்பி திஸ் ஒரிஜினல் ஏரியா மைனஸ் கால்குலேட்டட் ஏரியா which is equal to what is the deviation here 13 lb by 1000 square units. okay, so what they are asking, they are asked to find the error percentage only. inga na enna kandupidichina value mattum dhaan kandupidichira appo enak error percentage enna enak original value la irundhu evlo kedachirukudhu abingiradha vandu paakanum. okay va, therefore 13 lb by 1000 into ena enak original value enna lb da original value, so adhil irundhu error enak enna kedachirukku 13 lb nu kedachirukku. therefore 13 lb by 1000 divided by எல்பி அப்படிங்கிறப்ப என்ன என்னவா மாத்திருக்க அப்படின்னா 1/LB உனக்கு மாறும். ஓகேவா? இன்டூ 100 எதுக்கான இன் ஆர்டர் டு ஃபைண்ட் தி பர்சன்டேஜ் விச் இஸ் ஈக்குவல் டு 1.3%. அப்படின்னா எரர் எனக்கு எவ்வளோ கிடைச்சிருக்குது அப்படின்னா 1.3% எனக்கு கிடைச்சிருக்குது. ஏன்னா இது வந்து நான் எல்பி வச்சு அப்ளை பண்ணேன். ஸோ வித்தவுட் யூசிங் எல்என்பி வேரியபிள் இல்லாமல் யூ கேன் யூஸ் அன் வேல்யூ அப்படின்னா லென்த் 100 வச்சுக்கோ, பிரெத் 100 வச்சுக்கோ. ஸோ வாட் இஸ் ஏரியா? ஏரியா இஸ் 10,000. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்ப என்ன வரும் அப்படின்னா உனக்கு 13 தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்துக்கோ, ஐ வில் மென்ஷன் ஹியர் ஆஸ் இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னா 100 இன்ஷியலாக லென்த் 100 தெரியும், பிரெத் என்ன தெரியும் 100 தெரியும். ஸோ வாட் அபவுட் யுவர் ஏரியா? ஓ, ஏரியா இஸ் சேஞ்ச் இன் டு, ஸோ ஏரியா என்னவா இருக்கும் ரெண்டு மல்டிபிளை பண்ணுறது லென்த் இன் டு பி, தேர்ஃபோர் 10,000. ஓகே, 10,000 ஸ்கொயர் மீட்டர். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா எனக்கு ஏரியா வந்து இதாகுது, தட் இஸ் சேஞ்ச், தட் இஸ் லென்த் வந்து சேஞ்ச் ஆகுது, தட் இஸ் 105. I'm just eliminating this 95. when you are multiplying this you will get an 987 by 1000 units. so in rendu multiply panniko adhe mari just take down this 10,000 here.
10,000 you are multiplying this 10,000 here. Okay, அப்படிங்கறப்ப உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படினா வந்து 13 lb ஸ்கொயர் யூனிட்ஸ் னு கிடைக்கும். சோ இதுக்கு परसेंटेज எடுத்தீங்க அப்படினா உங்களுக்கு என்ன கிடைக்கும், இங்க என்ன கிடைக்கும் மறுபடியும் 10,000 மட்டும். Just I'm changing the value. Okay, va, instead of keeping the variable, okay, va, I'm changing certain variable na change பண்றேன். இப்படி சேஞ்ச் பண்ணாலும் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படினா when you cancel all these things you will get an answer as 1.3%. okay va, so lb da vekkinom appadi illa kediyada, you can keep it as an assumption as 100 yena because of this percentage vandale vandha enna pannikino, you have to take the assumption as 100. okay, idha vandha enna appadina rectangle oda concept, rectangle lines concept enna appadina you have to know the value, that is a formula, area which is equal to l into b, perimeter which is equal to 2 into l plus b. In order to find the another side enna pannanum appadina Pythagoras theorem apply pannanum. Your next concept is square. The note on the formula for square is a, area of the square which is equal to a square, where a is the length of the side. This is the side of this area of square. அப்படிங்கறப்ப எல்லா சைடும் ஈக்குவலா இருக்கும். okay, our perimeter of the square அப்படினா you have to add all the sides here, therefore a plus a plus a plus a which is equal to 4a. Your diagonal of the square, not to find the diagonal here, so for the square you have to use the formula as root 2a. okay, this is your formula for the square. Your first sum, your problem one, find the area of the square of a side length 15 meter. okay, therefore the area of the square unukku enna theriyum, area of square formula theriyum, adhu side length enna kuduthuta 15 meter nu kuduthuta, appo side length enna mention pandrom, a which is equal to length of the side. inga vare variable vandu enna use pannu, eda use pannu, extra use pannu condition la kedaiyadhu. okay, our default ah vandu idha use pannu appadina kedaiyadhu, you can use anything. okay, therefore a square, the area of square which is equal to a square, the value of a, that is side length, is 15, therefore 15 square which is equal to 225 meter. By using a square concept, you instead of multiplying 15 into 15, by using the square you can easily find what is the answer for this. okay, this is your answer for the area of the square. The problem 2, so calculate the area of the square where the square has 35 centimeter side length. Same problem. Okay, so here they are using, what is the area of square? Area of square which is equal to a, that is a square, a into a which is equal to a square. Therefore 35 into 35, you know the length of the side, length which is equal to 35. okay, a which is equal to 35, 35 into 35 which is equal to 1225 centimeter. Next one is problem 3. Your problem 3 is, what is the area of the square field if the perimeter is 32 yard? Okay, see here they are talking about the perimeter. What is the perimeter of the square? Perimeter of the square which is equal to 4a. When you are adding all the sides, you will get an perimeter. The perimeter of the square which is equal to a plus a plus a which is equal to 4a. Here they are talking about what is the perimeter of, your perimeter is 32 yard. Okay, so from this a which is equal to p by 4, that is 4a which is equal to perimeter of the square. okay, va, appa enak enna venum appadina enak area of the square venum abdingirappa enak enna theva, enak a ingra side oda value vandu theva, what is the length of the side ngiradhu theva, abdingirappa nam idhil irundha move panna mudiyum appadina perimeter la dhaan move mudiyum. ivan perimeter oda formula enna appadina perimeter which is equal to p, which is equal to p, sorry, p which is equal to 4a. okay, va, எனக்கு என்ன தெரியும் பெரிமீட்டர் என்னன்னு தெரியும், பெரிமீட்டர்னா 32 தெரியும் எனக்கு. எனக்கு வாட் ஐ நீட் மீன்ஸ் ஐ நீட் வாட் இஸ் த ஏ ஹியர், வாட் இஸ் த சைட் ஆஃப் த லெத் ஸ்கொயர் ஹியர். ஓகேவா, அப்படிங்கிறப்ப என்ன ஏ விச் இஸ் ஈக்குவல் டு பி பை 4. ஸோ வாட் இஸ் த பி வேல்யூ, பெரிமீட்டர் ஹியர், பெரிமீட்டர் 32 டிவைடட் பை 4 விச் இஸ் ஈக்குவல் டு 8 யார்ட். அப்படின்னா எனக்கு ஏரியா ஆஃப் சைடு என்ன அப்படின்னா வந்து ஏவோட வேல்யூ வந்து 8 தெரியும். ஸோ ஃப்ரம் திஸ் டேட்டா யூ ஆர் கோயிங் டு ஃபைண்ட் வாட் இஸ் த ஏரியா ஆஃப் தட் ஸ்கொயர் ஃபீல்டு. ஸோ தேர்ஃபோர் ஏரியா ஆஃப் ஸ்கொயர் ஃபார்முலா இஸ் ஏ ஸ்கொயர், தட் இஸ் ஏ இன்டு ஏ, that is 8 into 8 which is equal to 64 yard square. That's all. So you have, first you have to read the question. So from that question, what are the data they are given? So from that data, whether we can able to answer directly or not. If not, what method we are going to use, or whether we need any conversion for this. Okay, that you have to analyze that one. Next one is problem 4. Your problem 4 is, the side of the square park is 200 meter. That is A which is equal to 200 meter. What will be the cost of the grassing if at rupees $0.5? அப்பனா வந்து கிராசிங் அந்த ஏரியா ஸ்கொயர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராசிங் பண்ணுறதுக்கு லான் வந்து இது மேக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தா அப்படின்னா
பர் ஸ்கொயர் மீட்டருக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னா $0.5 அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அப்படின்னா யூ ஹாவ் டு ஃபைண்ட் வாட் இஸ் த டோட்டல் ஏரியா ஆஃப் த ஸ்கொயர் பார்க். அப்படின்னா ஏரியா ஆஃப் த ஸ்கொயர் பார்க் கண்டுபிடிக்கிறதுனா ஏ ஸ்கொயர், தட் இஸ் சைட் சைட் ஸ்கொயர். தெர்ஃபோர் இங்கே ஏன் மென்ஷன், நான் தான் சொல்லிக்கிறேன், நீ ஏன் கூட மென்ஷன் பண்ணிக்கலாம், என்ன வேரியபிள் வேணால் மென்ஷன் பண்ணிக்கலாம், இங்கே எஸ்ன்னு மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? நம்ம எது வேணால் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஓகே, தெர்ஃபோர் எஸ் விச் இஸ் ஈக்குவல் டு 200 × 200. ஸோ யூ நோ த சைட் ஸ்கொயர் இஸ் ஏ விச் இஸ் ஈக்குவல் டு 200. தெர்ஃபோர் 200 ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு 40,000 மீட்டர் ஸ்கொயர். ஓகே, யூனிட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன் யூனிட் வந்து அடிக்கடி நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களோட ஆப்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா 40,000 மீட்டர் ஸ்கொயர் இருக்கும், 14,000 கியூபிக் மீட்டர் இருக்கும், மீட்டர் கியூப்னு இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீ என்ன பண்ண, ஜஸ்ட் எனக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு இப்போ 40,000 அப்படின்னு எனக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிறப்ப நீ என்ன பண்ண, ஜஸ்ட் நீ 40,000 கிளிக் பண்ணிடுவேன். ஆனால் அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னா, இப்போ 40,000 வந்து பார்த்தப்பனா ஃபஸ்ட் ஆப்ஷனில் 40,000 மீட்டர் கியூப்னு இருக்கும், செகண்ட் ஆப்ஷனில் 40,000 மீட்டர் ஸ்கொயர் இருக்கும். நீ அந்த யூனிட் வந்து நீ என்ன பண்ண மாட்டேன்னா, நீ அக்கௌண்ட்ல எடுத்துக்கவே மாட்டேன், ஜஸ்ட் அந்த 40,000 வேல்யூ மட்டும் தான் வந்து உனக்கு ஹைலைட்டாக தெரியும். ஸோ அதனால தான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, வந்து ஏரியா அப்படிங்கிறப்ப வந்து மீட்டர் ஸ்கொயரில் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா? ஆப்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நான் ஆப்ஷன்லேயே கன்ஃபியூஸ் பண்ணுவான், ரெண்டு ஆன்சர் சேமாக இருக்கும், ஆனால் இது எப்படி நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா யூனிட் பேஸ் பண்ணி செக் பண்ணும். இதே வால்யூம் அப்படிங்கிறப்ப என்ன வரும் அப்படின்னா கியூபிக் மீட்டர்னு வரும். ஏன் வால்யூம் ஏன் சார் கியூபிக் மீட்டர் வருதுனா, இது எல்லாமே 2D ஃபிகர். ஓகே, ரெண்டே ரெண்டு டைமென்ஷன் இருக்கும், லென்த் பிரெத் அப்படி தான் இருக்கும். ஸோ ரெண்டு டைமென்ஷன் எடுக்கிறப்போ இப்போ மீட்டர் இன்டு மீட்டர் விச் இஸ் ஈக்குவல் டு மீட்டர் ஸ்கொயர். இதே நீ 3D பார்க்குறப்ப என்ன வரும் அப்படின்னா லென்த் பிரெத் ஹைட் வரும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து 3D ஃபிகருக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கியூபிக் மீட்டர்ஸ், ஸோ வால்யூம் நாட் டு ஃபைண்ட் த வால்யூம். இங்கே வந்து ஏரியா பற்றி பேசுகிறோம், அங்கே வந்து 3D பார்க்குறப்ப வால்யூம் பற்றி பேசுகிறோம். வால்யூம் அப்படின்னா வாட் இஸ் அ கெப்பாசிட்டி ஆஃப் த டேங்க், வாட் இஸ் அ கெப்பாசிட்டி ஆஃப் த சிலிண்டர், வாட் இஸ் அ கெப்பாசிட்டி ஆஃப் த கோன். ஸோ தேர் ஆர் சோ மெனி ஷேப்ஸ் தேர் வால்யூம் அண்ட் சர்ஃபேஸ் ஏரியா பொறுத்தவரைக்கும். ஓகேவா? ஸோ அங்கே எதனால பேஸ் ஆன் த டைமென்ஷன் ஒன்லி தேர் மென்ஷன் த மீட்டர் ஸ்கொயர் அண்ட் மீட்டர் கியூப். இங்கே ரெண்டே ரெண்டு டைமென்ஷன், லென்த் பிரெத் அதை பற்றி பேசுகிறோம், அதனால வந்து மீட்டர் ஸ்கொயர். இதே லென்த் பிரெத் ஹைட் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அது வந்து 3D ஃபிகர். அப்படின்னு ஒன்று யூனிட் என்னவா மாறும் அப்படின்னா கியூபிக் மீட்டராக வந்து மாறும். ஓகேயா? ஸோ இதுலேருந்து என்ன கண்டுபிடிச்சிட, ஏரியா கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அவன் என்ன கேட்குறான் அப்படின்னா, இந்த ஏரியாவுக்கு வந்து என்ன பெர் ஸ்கொயர் மீட்டருக்கு 0.5, இங்கே ஸ்கொயர் மீட்டர்னா 40,000 ஸ்கொயர் மீட்டர். அப்படின்னா பெர் ஸ்கொயர் மீட்டருக்கு 0.5 அப்படின்னா 40,000 ஸ்கொயர் மீட்டருக்கு என்ன, 40,000 × 0.5. ஓகேவா? விச் இஸ் ஈக்குவல் டு $20,000. ஓகே, தெர்ஃபோர் ஆன்சர் இஸ் $20,000. அங்க டாலர் கன்வெர்ஷன்லாம் தேவையில்லை. இதே க்வெஸ்சனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து $1 விச் இஸ் ஈக்குவல் டு 70 rupees அப்படின்னு கொடுத்துருந்தோம் அப்படின்னா வந்து வி ஹாவ் டு மேக் த கன்வெர்ஷன். ஏன்னா ஆப்ஷனில் ருபீஸில் இருந்துச்சு அப்படின்னா யூ ஹாவ் டு மேக் த டாலர் கன்வெர்ஷன். இஃப் நாட் யூ ஜஸ்ட் கீப் இட் ஆஸ் இட் இஸ். ஒன்று ஆப்ஷன்லேயே டாலர்லேயே இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் கீப் த ஜஸ்ட் மல்டிப்ளை இட் அண்ட் கீப் that dollar asset is okay. Don't make the conversion in terms of rupees la conversion பண்ணாதீங்க. okay yeah, next concept is circle. For circle la vandu pathinga appadina enna enna irukuna, you have to find what is the area of circle, what is the radius, what is the circumference of the circle. For radius of the circle, which is that is area of the circle, which is equal to pi r square. For radius appadina diameter kuduthunda appadina you have to go into divide the diameter by 2 in order to find the radius here. So circumference of the circle formula is 2 pi. ஓகேவா? சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் த சர்க்கிளோட ஃபார்முலா என்ன அப்படின்னா உங்களுக்கு 2 pi r. வி ஆர் கோயிங் டு அப்ளை திஸ் ஃபார்முலா. ஓகே, இந்த க்வெஸ்சன் யோ ப்ராப்ளம் 1, த ரேடியஸ் ஆஃப் த சர்க்கிள் இஸ் 3 inches. ஓகே, இங்கே வந்து பார்த்தா அப்படின்னா வந்து யூனிட் வந்து ப்ராப்ளமே கிடையாது, இன்ச்சஸ் இருக்குது எனக்கு வந்து, மீட்டர் இருக்குது. ஓகேவா? சென்டிமீட்டர் இருக்குது, ரேடியஸ் விச் இஸ் ஈக்குவல் டு 3 cm, ரேடியஸ் விச் இஸ் ஈக்குவல் டு 3 meters. ஸோ நம்மளுக்கு இன்ச்சஸ் வந்து ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு என்ன சப்போஸ் அங்கே ஆன்சரில் இன்ச்சஸில் இருந்துச்சு அப்படின்னா நோ நீட் டு மேக் த கன்வர்ஷன். மேக்ஸிமம் வந்து கன்வர்ஷன் பண்ணுற மாதிரி கொடுக்க மாட்டான். ஓகேவா? என்ன யூனிட்டில் கொடுக்கணும் அதே யூனிட் தான் ஆப்ஷன் இருக்கும். வாட் இஸ் த ஏரியா ஆஃப் த சர்க்கிள்? ஸோ உனக்கு என்ன தெரியும், ரேடியஸ்ன்னு தெரியும். ரேடியஸ் என்ன உனக்கு 3 inches தெரியும். ஸோ வாட் இஸ் அ ஃபார்முலா ஃபார் தி ஏரியா ஆஃப் த சர்க்கிள்? ஏரியா ஆஃப் த சர்க்கிள் விச் இஸ் ஈக்குவல் டு பை ஆர் ஸ்கொயர். ஆர் ரெப்ரசன்ட் யுவர் ரேடியஸ். வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் பை? யூ கேன் யூஸ் அ பை வேல்யூ ஆஸ் 3.14 × 22/7. ஓகேவா? நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் 22/7 யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து ஆன்சர் கிடைக்கும். 3.14 யூஸ் பண்ணால் ஏன் வந்து எக்ஸாக்டாக ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இங்கே டெசிமல்ங்கிற ஒரு வேல்யூ வந்து நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. ஓகேவா? டெசிமல் பாயிண்ட் யூஸ் பண்ணுறதுல இங்கே 3.14 யூஸ் பண்ண அப்படின்னா 22/7 3.14 ஆன்சர் டிவியேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து 0.1 to 0.2 வந்து வேரியா. அதனால அப்ராக்சிமேட்டில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், ஆன்சர் பண்ணிக்கலாம், அது ப்ராப்ளம் இல்லை.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வைல் யூசிங் அ கால்குலேட்டர், இப்போ கால்குலேட்டர்ல வந்து யூஸ் பண்ற அப்புறம் இப்போ நீ வந்து 3π வேல்யூ சிம்பிள் யூஸ் பண்ணி இது பண்ண, அட்லீஸ் 3π அப்படின்னு யூஸ் பண்ண அப்படின்னா உன்னோட ஆன்சரோட வேரியேஷன் எப்படி இருக்கு அப்படின்னா 22/7 3.14 இருக்கு, 0.8 இருந்து 1 வரைக்கும் உனக்கு டீவியேஷன் இருக்கும். ஓகே, அந்த இடத்துல டீவியேஷன் வந்து மேக்ஸிமமாக இருக்கும். ஏன்னா பையோட வேல்யூவோட வந்து பார்க்குறப்போ கால்சியில் போடுறப்போ 3.14333 இருக்கும். ஸோ என்டையர் வேல்யூமே என்ன உனக்கு இந்த தட் இஸ் 22π போடுறப்போ தட் இஸ் 2×π போடுறப்போ அந்த என்டையர் 3.1433 மல்டிப்ளை ஆகிறப்ப என்ன ஆகணும், உங்களுக்கு டீவியேஷன் அதிகமாக, இதனால தான் வந்து ஆன்சர் டீவியேஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ உன்னோட மென்சுரேஷன் டாபிக் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணால், யூ ஹாவ் டு யூஸ் த பை வேல்யூஸ் 3.14 or 22/7. ஆனால் மேக்ஸிமம் நீ என்ன பண்ண போகிறா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற 22/7 யூஸ் பண்ணிக்கும். ஏன்னா யூஸ் பண்ணிவிட்டு அப்படின்னா சப்போஸ் உனக்கு ரேடியஸ் 7 இருந்துச்சு அப்படின்னா அந்த 7 நியூமரேட்டர் இருக்கிற 7 டினாமினேட் இருக்கிற 7 கேன்சல் ஆயிரும். ஓகேவா? ஸோ அதனால தான் வந்து என்ன பண்ண என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து யூ ஜஸ்ட் யூஸ் த பை வேல்யூஸ் 22/7. ஓகே, திஸ் இஸ் அப் டு யர் கன்வீனியன்ட், உன்னோட கன்வீனியன்ட்டுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். இல்லை சார், ஐ ஐம் கோயிங் டு யூஸ் த பை வேல்யூஸ் 3.4 அப்படின்னா நீ 3.4 யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அதெல்லாம் உன்னோட விஷயம் தான். ஓகே, ஸோ யூ நோ த ஃபார்முலா ஆஃப் ஏரியா ஆஃப் சர்க்கிள் விச் இஸ் ஈக்குவல் டு பை ஆர் ஸ்கொயர். ஓகே, தெர்ஃபோர் பை வேல்யூ விச் இஸ் ஈக்குவல் டு 3.14, யூ நோ த ரேடியஸ், ரேடியஸ் இஸ் 3 inches, தெர்ஃபோர் ஆர் ஸ்கொயர் இஸ் ஆர் இன்டூ ஆர், தெர்ஃபோர் 3×3 விச் இஸ் ஈக்குவல் டு 9 inches, தெர்ஃபோர் 3.14 × 9 விச் இஸ் ஈக்குவல் டு 28.26 inches ஸ்கொயர்னு வரும். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் இன்டு ஸ்கொயர் வரும், ஏரியா விச் இஸ் ஈக்குவல் டு ஸ்கொயர் இன்ச்சஸ். ஓகேவா? தெர்ஃபோர் யூ ஹாவ் டு மென்ஷன் தி ஸ்கொயர் இன்ச்சஸ் ஹியர். ஓகே, யூ ஹாவ் டு மென்ஷன் ஸ்கொயர் இன்ச்சஸ். ஓகே, இன்ச் இன்டு இன்ச் ஸ்கொயர், இது யூனிட் வந்து இது பண்ணிடுறாங்க. ஏரியா அப்படின்னாவே ஸ்கொயர் மீட்டர், ஸ்கொயர் இன்ச்சஸ், ஸ்கொயர் சென்டிமீட்டர், அந்த மாதிரி தான் வரும். ஓகே, இன்ச்சஸ் ஸ்கொயர் லைக் தட். தெர்ஃபோர் ஆன்சர் இஸ் 28.26 ஸ்கொயர் இன்ச்சஸ். ஓகே, நெக்ஸ்ட் யுவர் ப்ராப்ளம் டூ. யுவர் ப்ராப்ளம் டூ வாஸ் the diameter of the circle is 8 cm, so what is the area of the circle? So you know the formula for area of circle, which is equal to pi r square. So in that formula you have to know what you need the data for the radius. This you need the data for the radius, but in the question they gave the diameter. So diameter and radius we know appadina enna panuvinga, diameter vandu divide panninga appo you will get a radius here. ஓகேவா? ஸோ அப்படிங்கிறப்ப என்ன கிடைக்கும் அப்படின்னா, தி என்டையர் போர்ஷன் இஸ் 8 சென்டிமீட்டர் இன் டயா. ஓகே, நாட் டு ஃபைன் தி ரேடியஸ் யூ ஜஸ்ட் டிவைடட் பை 2, தெர்ஃபோர் யுவர் ரேடியஸ் இஸ் 4 சென்டிமீட்டர், தெர்ஃபோர் 3.4 × 4 சென்டிமீட்டர் விச் இஸ் ஈக்குவல் டு 50.24 square centimeter. இன் யூ மல்டிப்ளைங் திஸ் யூ வில் கெட் அன் ஆன்சர் இஸ் 50.24 square centimeter ஆர் சென்டிமீட்டர் ஸ்கொயர். Okay, okay, it's a simple problem. Okay, just apply the formula. Okay, well, what are the details they are given? Okay, if you want to alter the formula, you can alter based on the question. Next one is problem third one. So your problem three is the area of the circle is 78.5 square meters. What is the radius of the circle? So you have to find the radius from the area of the circle. So you know the formula for area of circle, which is equal to pi r square. So they gave the area, they gave the area of the circle. So area which is equal to 78.5 meters. So you know the pi value. So pi value is 3.14 or 22/7. This is up to your convenient. Okay, you can use either the 3.14 or 22/7. So into r square. So I have only the unknown variable as r. So remaining area for remaining values they gave the data. Area data kudutra pi oda value enna nu theriyum. So from this you have to find what is the r square. Okay, the denominator, so this is equal to indha pakkam pochu appo na division la varum. Therefore 78.5 divided by 3.4 which is equal to 25 meter, therefore r which is equal to, so this square, when you are taking the square root on both sides you will get r which is equal to 5 meter, therefore the radius is 5 meter. So in the question வந்து பாத்தீங்கன்னா diameter ல இருந்து radius கண்டுபிடிச்சோம், area கண்டுபிடிச்சோம், அப்ப area ல இருந்து radius கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? சோ ஏதோ ஒரு டேட்டால இருந்து என்ன பண்ணோம், கண்டுபிடிக்கணும். சோ based on these three formulas only they are going to ask the sum here. Okay, next one is problem 4. Your problem 4 is two concentric circle form a ring. அது என்ன கான்சென்ட்ரிக், இப்போ கான்சென்ட்ரிக் அப்படின்னா வந்து கோயின்சைட் வித் ஈச் அதர், இப்போ ரெண்டு சென்டர் இருக்குது, த டூ சென்டர், இப்போ ரெண்டு பாயிண்ட் அட் இஸ் இன்னர் ரேடியஸ் அண்ட் அவுட்டர் ரேடியஸ் ஆர் மீட்டிங் அட் த சென்டர் ஆஃப் திஸ் ஒன், கோயின்சைட் த சென்டர்ஸ்,
அதுதான் வந்து கான்சென்ட்ரிக்கோட மீனிங். ஒரு ரிங் இருக்குதுன்னு வச்சுக்கவே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னர் அண்ட் அவுட்டம் சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படின்னு கொடுத்தா, திஸ் இஸ் யுவர் இன்னர் அவுட்டர் சர்க்கம்ஃபரன்ஸ், திஸ் இஸ் யுவர் இன்னர் சர்க்கம்ஃபரன்ஸ். ஓகேவா, சர்க்கம்ஃபரன்ஸோட வேல்யூ என்ன கொடுத்துருன்னா 52/7 மீட்டர்னு கொடுத்துட்டா, அதே மாதிரி அவுட்டர் சர்க்கம்ஃபரன்ஸோட வேல்யூ 75/3/7 மீட்டர் கொடுத்துட்டான். ஸோ இதுலேருந்து எனக்கு என்ன தேவை அப்படின்னா, யூ ஹவ் டு ஃபைண்ட் தி வித் ஆஃப் த ரிங். ஸோ இதில் வித் அப்படிங்கிறது எது, வாட் இஸ் த வித் ஆஃப் what is the width of the ring here, illa width of the ring irundhu edhu mention pannalam, edhu width ma, idhu da vandu width. Okay va, ipo enna appadina this is the width of this ring. Okay, okay, so here we are using the inner radius is smaller and outer radius is capital R. So you know the formula for the circumference. Inga enna kodutna இன்னர் சர்க்கம்ஃபரன்ஸ் அவுட்டர் சர்க்கம்ஃபரன்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டான். ஸோ யூ நோ த ஃபார்முலா ஃபார் த சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் த சர்க்கிள். ஏன்னா ரிங் என்ன ஷேப்பில் இருக்குது, சர்க்கிள் ஷேப்பில் இருக்குது. ஸோ ஃபார்முலா ஃபார் சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் த சர்க்கிள் விச் இஸ் ஈக்குவல் டு 2πr. ஓகே, ஸோ 2πr விச் இஸ் ஈக்குவல் டு, ஸோ எனக்கு என்ன என்ன தெரியும், 352/7 தெரியும். ஸோ இந்த 352/7 எப்படி சார் வந்துச்சு அப்படின்னு கேட்குறப்ப வந்து பார்த்தா அப்படின்னா, when you are multiplying this inner circumference and outer circumference, you will get an answer. Wait a minute. It which is 8 meter. என்ன பண்ண போறோம் அப்படின்னா மாறிடும். ஓகேவா, when you simplify in this, when you cancel all the datas here, all the values here, you will get in smaller values, your inner radius is 8 meter கிடைச்சிடும். ஓகேவா, அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும், கேபிடல் ஆர் கண்டுபிடிக்கணும். கேபிடல் ஆர்ங்கிறது என்னது, அவுட்டர் சர்க்கம்ஃபரன்ஸ். தெர்ஃபோர் 2πr கேபிடல் ஆர் விச் இஸ் ஈக்குவல் டு யுவர் அவுட்டர் சர்க்கம்ஃபரன்ஸ் விச் இஸ் ஈக்குவல் டு 12 மீட்டர். ஓகேவா, ஸோ இதுலேருந்து எனக்கு வித்து வேணும் அப்படிங்கிறப்ப, எனக்கு எது வித்து, இதுதான் என்னோட வித்து அப்படிங்கிறப்போ, இந்த கேப் அவுட்டர் சர்க்கம்ஃபரன்ஸும் இன்னர் சர்க்கம்ஃபரன்ஸும் மைனஸ் பண்ணுங்கள். தெர்ஃபோர் கேபிடல் ஆர் மைனஸ் ஸ்மால் ஆர் விச் இஸ் ஈக்குவல் டு 4 மீட்டர், தட் இஸ் 12 - 8 விச் இஸ் ஈக்குவல் டு யுவர் 4 மீட்டர். திஸ் இஸ் யுவர் வித் ஆஃப் த ரிங். ஓகே, யுவர் நெக்ஸ்ட் ப்ராப்ளம் இஸ் ப்ராப்ளம் 5. ஓகே, தெர்ஃபோர் யுவர் ப்ராப்ளம் 5 இஸ் த சர்க்குலர் கிராசி பிளாட் ஆஃப் லேண்ட் இஸ் 42 மீட்டர் இன் டயாமீட்டர். ஓகே, ஹேஸ் அ பாத் 3.5 மீட்டர் வைட் ரன்னிங் ரவுண்ட் இட்ஸ் அவுட் சைட். ஓகேவா, ஃபைண்ட் தி காஸ்ட் ஆஃப் த கிராவலிங் தி பாத் அட் ₹4 per square meter. இப்போ என்ன அப்படின்னா, இது வந்து சர்க்குலர் ஷேப் கிராசி பாத் பிளாட் அப்படின்னு சொல்லிட்டான், லேண்ட்னு சொல்லிட்டான். ஓகேவா, இதனோட டயாமீட்டர் வந்து 42 மீட்டர்னு சொல்லிட்டான். அதே மாதிரி இது வந்து பாத். ஓகேவா, இந்த லேண்டோட பாத் வந்து பார்த்து, கிராசி லேண்டோட பிளாட் பாத் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து எவ்வளோ மீட்டர் வைட் அப்படின்னா 3.5 மீட்டர் வைடுன்னு கொடுத்துட்டான். ஓகேவா, ஸோ இதையே வந்து கிராவல் பண்ணுறதுக்கு எவ்வளோ ருபீஸ் ஆகுது அப்படின்னா வந்து 4 ரூபீஸ் ஆகுது பர் ஸ்கொயர் மீட்டர். அப்படிங்கிறப்ப எனக்கு என்ன தேவை அப்படின்னா, ஐ ஐம் கோயிங் டு ஃபைண்ட் வாட் இஸ் த ரேடியஸ் ஆஃப் திஸ் பிளாட். ஓகே, தஃபோர் ஏ ரேடியஸ் ஆஃப் த பிளாட் விச் இஸ் கொடுத்தோம், எனக்கு என்ன டயாமீட்டர்னு கொடுத்துட்டான். இப்போ டயாமீட்டர்னு என்ன, ஸ்மாலர். தஃபோர் த ஸ்மாலர் விச் இஸ் ஈக்குவல் டு 21 மீட்டர். அப்படின்னா இன்னர் ரேடியஸ்னு 21 மீட்டர்னு தெரியும். ஸோ இன் ஆர்டர் டு ஃபைண்ட் தி அவுட்டர் ரேடியஸ், இப்போ அவுட்டர் ரேடியஸ் என்ன பண்ணணும், எனக்கு இது மூட வித் என்னன்னு தெரியும், 3.5 மீட்டர்னு தெரியும். அதே மாதிரி இன்னர் ரேடியஸ்ன்னு தெரியும். ஸோ லைக் திஸ், இதுதான் ஆர் பிளஸ் திஸ் வித். ஓகேவா, தெர்ஃபோர் இன்னர் ரேடியஸ் பிளஸ் திஸ் வித் விச் இஸ் ஈக்குவல் டு கேபிட்டல் ஆர். தெர்ஃபோர் 21 + 3.5 விச் இஸ் ஈக்குவல் டு 24.5 மீட்டர். அப்படின்னா எனக்கு இன்னர் ரேடியஸ் என்னன்னு தெரியும் அப்படின்னா 21 மீட்டர்னு தெரியும். அவுட்டர் ரேடியஸ் என்னன்னு தெரியும் அப்படின்னா வந்து 24.5 மீட்டர்னு தெரியும். இப்போ எனக்கு என்ன தேவை அப்படின்னா, வாட் இஸ் த ஏரியா ஆஃப் த பாத், இதோட ஏரியா, இந்த பாத்தோட ஏரியா மட்டும் எனக்கு தேவைப்படுது.
வேற எதுவுமே தேவைப்படல ஓகேவா. ஸோ இந்த பாத்திரம் ஏரியா வேணும் அப்படின்னா ஸோ வி ஹவ் டு ஃபைண்ட் தி ஏரியா ஆஃப் த இன்னர் சர்க்கிள் அண்ட் ஏரியா ஆஃப் த அவுட்டர் சர்க்கிள். ஏரியா ஆஃப் த இன்னர் சர்க்கிள் என்ன பை ஆர் ஸ்கொயர், தட் இஸ் பை ஸ்மால் ஆர் ஸ்கொயர். ஏரியா ஆஃப் த அவுட்டர் சர்க்கிள் என்ன பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் ஓகேவா. ஸோ இந்த ரெண்டு மைனஸ் பண்ணணும் அப்படின்னு எனக்கு கிடைச்சிருந்தா இது மூட பார்த்து மட்டும் எனக்கு கிடைச்சிடும் ஓகேவா. அதுதான் நான் பண்ண போறேன். ஸோ இங்கே பையன் பை வந்து காமனாக வெளியே எடுத்துட்டு கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஸ்மால் ஆர் ஸ்கொயர் அவுட்டர் ரேடியஸ் மைனஸ் இன்னர் ரேடியஸ் ஓகேவா. அப்போ அவுட்டர் ரேடியஸ் என்ன 24.5, ஸ்மாலர் இன்னர் ரேடியஸ் என்ன 21 ஓகே. ரெண்டே ஸ்கொயர் பண்ண 24.5 ஸ்கொயர் மைனஸ் 21 ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு பையோட வேல்யூ 22/7 ஆர் 3.4 மல்டிப்ளை பண்ணா 500.5 மீட்டர் ஸ்கொயர்னு வரும் ஓகே. ஆனால் இங்கே எதுக்காக மைனஸ் போடுறா அப்படின்னா அவன் என்ன கேட்டுருக்கான், எனக்கு இது மூட பார்த்து மட்டும் தான் கேட்குறான் ஓகே. இந்த பாத்துக்கான அமௌண்ட் என்னன்னு தான் கேட்குறான். இந்த பிளாட்டை வந்து கிராவல் பண்ணுறக்கு அமௌண்ட் என்ன அப்படின்னு தான் கேட்குறான். அப்படின்னா இன் ஆர்டர் டு ஃபைண்ட் திஸ் ஏரியா எனக்கு இந்த பர்டிகுலர் ஏரியா மட்டும் தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணால் இது மூட இன்னர் வாட் இஸ் த ஏரியா ஆஃப் த இன்னர் சர்க்கிள் வாட் இஸ் த ஏரியா ஆஃப் த அவுட்டர் சர்க்கிள் ஓகே கண்டுபிடிச்சிட்டு ரெண்டு மைனஸ் பண்ண அப்படின்னா எனக்கு இந்த பாத்து மட்டும் என்னென்னு கிடைச்சிடும். ஸோ அதைத்தான் இங்கே பண்ணுங்க பை ஆர் ஸ்கொயர் மைனஸ் பை ஆர் ஸ்கொயர் கேபிட்டல் ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஸ்மால் ஆர் ஸ்கொயர். ஸோ அதனால தான் பை காமனாக வெளியே எடுத்து என்ன பண்ண போகிறேன் மல்டிப்ளை பண்ணுறேன். ஸோ ஃப்ரம் திஸ் உனக்கு என்ன தெரியும் இதனுடைய ஏரியா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஏரி என்ன 500.5 ஸ்கொயர் மீட்டர் ஆர் மீட்டர் ஸ்கொயர்னு தெரிஞ்சிச்சு. எனக்கு என்ன கொடுத்துருக்குறான் பெர் ஸ்கொயர் மீட்டருக்கு எனக்கு அமௌண்ட் எவ்வளோ ஆகுது 4 ரூபீஸ் ஆகுது. அப்படின்னா 500.5 மீட்டர் ஸ்கொயருக்கு எவ்வளோ ஆகுது 500.5 × 4 விச் இஸ் ஈக்குவல் டு 2000 ஓகேவா. அப்படின்னா இந்த ஏரியா மட்டும் எனக்கு பிளாட் பண்ணுறதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகுது அப்படின்னா 2002 ரூபீஸ் ஆகுது. ஓகே ரூபீஸ் ஆகுது. நெக்ஸ்ட் ஒன் இஸ் யோர் ப்ராப்ளம் சிக்ஸ். நான் ப்ராப்ளம் சிக்ஸ்ல என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா ஏரியா ஆஃப் த ஷேடட் போர்ஷன் இதுதான் உன்னோட கொஸ்டின் ஓகே. அந்த கொஸ்டின் நான் எப்படி பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஆல்டர் பண்ணிக்கிறேன். எப்படி ஆல்டர் பண்ணிக்கிறேன் நாட் டு ஃபைண்ட் த ஷேப். ஏன்னா இப்போ எனக்கு என்ன தேவை அப்படின்னா இது எனக்கு என்ன ஷேப்னே தெரியாது ஓகேவா. இது என்ன ஷேப்னு சொல்லுவேன் ஸ்கொயர்னு சொல்லியா ரெக்டாங்கிள் சொல்லியா எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த போர்ஷன் எனக்கு என்ன ஆயிருக்குது எனக்கு கட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஐ காண்ட் ஏபிள் டு ஃபைண்ட் த ஷேப் பேஸ்ட் ஆன் திஸ் டயக்ராம். ஸோ ஐ கோயிங் டு ஆல்டர் திஸ் டயக்ராம். எப்படி ஆல்டர் பண்ணுறேன் அப்படிங்கிறப்போ இங்கே வந்து என்ன கொடுத்துட்டான் எல்லாமே வந்து மெஷர்மெண்ட் கொடுத்துட்டான் ஓகே. இந்த சைட் 5 மீட்டர் 2 மீட்டர் 2 மீட்டர் 5 சென்டிமீட்டர்னு எல்லாம் மெஷர்மெண்ட் கொடுத்துட்டான். ஸோ ஃப்ரம் திஸ் ஐ எம் கோயிங் டு ஆல்டர் த டயக்ராம் ஓகேவா. அப்போ டயக்ராம் ஆல்டர் பண்ணுறேன் என்ன பண்ண போற அப்படின்னா ஜஸ்ட் ஐ டிரா த லைன் ஹியர் அண்ட் ஆல்சோ ஹியர் ஓகேவா. இந்த கிரவுண்ட்ல இங்க டார்க் கலர் பண்ணிக்கிறா இதுதான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த டைகிராம ஆல்டர் பண்ணக்கூடிய ஷேப். ஸோ ஆல்டர் பண்ணுங்கிறப்ப என்னவா மாறிடும் அப்படின்னா எனக்கு டோட்டலா இது 5 சென்டிமீட்டர் இது 2 சென்டிமீட்டர் அப்படிங்கிறப்ப என்ன வருது இது 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் டோட்டலா எனக்கு 5 சென்டிமீட்டரா மாறிடும் ஓகேவா. ஏன்னா இங்க வந்து நான் லைன் போடுறப்ப என்ன வருது இது 2 சென்டிமீட்டர் இது மட்டும் இங்க ஈக்குவலா இருக்கும் சேமா தான் இருக்கும் அப்படிங்கிறப்போ this is also 2 cm அப்படிங்கறப்ப 5 minus 2 is 3 cm. so அத தான் இந்த டயகிராம் வந்து பாத்துக்கோ alter I alter this diagram in order to find the what shape it is okay. அது என்ன ஷேப்ல இருக்குது whether it's a rectangle square or circle whatever it okay. so இங்க என்ன பண்ற அப்படினா நான் வந்து இந்த டயகிராமை ஆல்டர் பண்ணி நான் வந்து என்ன பண்ணிட்டனா ஷேப் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இது என்ன ஷேப்மா what is the shape here இது என்ன ஷேப் என்ன ஏரியா ஆஃப் த சர்க்கிள் அப்படின்னு ஏரியா ஆஃப் த ரெக்டாங்கிள் அண்ட் ஏரியா ஆஃப் த ரெக்டாங்கிள் அப்படின்னு ஏரியா ஆஃப் த சர்க்கிள் இங்கே என்ன வரும் வாட் இஸ் த ஃபார்முலா ஹியர் ஏரியா ஆஃப் த ஃபார்முலா ஏரியா ஆஃப் த ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் நாட் அ சர்க்கிள் ஏரியா ஆஃப் த ஸ்கொயர் ஏரியா ஆஃப் ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் அப்படின்னா இங்கே ஏங்கிறது என்ன சைடுங்கிறது என்னது அப்படிங்கிறப்ப உனக்கு என்ன வரும் த்ரீ ஸ்கொயர் இஸ் 9 அப்படின்னா இதனுடைய ஏரியா என்ன அப்படின்னா 9 ஸ்கொயர் மீட்டர் தட் இஸ் 9 மீட்டர் ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு சொல்லலாம் ஓகே. ஸோ வாட் அபவுட் ஹியர் வாட் இஸ் த ஏரியா ஆஃப் த ரெக்டாங்கிள் L into B therefore 3 into 2 is 6 cm square
or here also 6 cm square ena inge vandu 3 into 2 is 6 cm square appo enak enna theva appo area theva enak idumoda area enna therinjuchu 6 square meter square centimeter therinjuchu idumoda area 6 square meter therinjuchu idumoda area 9 square centimeter nu therinjuchu அப்படிங்கிறப்ப வென் யூ ஆட் ஆல் திஸ் திங்ஸ் ஏன்னா இது எனக்கு வந்து என்டையர் ஏரியாவும் தான் வேணும் ஏன்னா இது எல்லாமே ஷேடட் போர்ஷன் தான் ஓகேவா அப்படிங்கிறப்ப என்ன வரும் சிக்ஸ் பிளஸ் சிக்ஸ் இஸ் டுவெல் டுவெல் பிளஸ் நைன் இஸ் தேர்ஃபோர் 21 சென்டிமீட்டர் ஸ்கொயர் ஆர் ஸ்கொயர் சென்டிமீட்டர் ஓகேவா ஸோ இந்த மாதிரி ஷேடட் போர்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா பார்த்தோன்னா வந்து விட்டுறாத இதெல்லாம் ஈஸியான சம் தான் ஸோ யூ ஹவ் டு மேக் தி ஷேப் ஹியர் ஓகேவா நீ ஷேப்பை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அப்படின்னா இட்ஸ் வெரி வெரி ஈஸி தட்ஸ் ஆல் என்ன ஷேப்பில் வரும் அப்படிங்கிறது நீ ஃபைண்ட் அவுட் பண்ணும் ஓகே நெக்ஸ்ட் கான்செப்ட் இஸ் குவாடிலேட்டர் ஓகே குவாடிலேட்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இட் ஹேஸ் அ ஃபோர் ஆங்கிள்ஸ் ஓகே நாலு ஆங்கிள்ஸ் இருக்கும் ஓகே இங்கே திஸ் இஸ் ஆங்கிள் திஸ் இஸ் ஆல்சோ அன் ஆங்கிள் திஸ் இஸ் ஆல்சோ அன் ஆங்கிள் ஒவ்வொரு கார்னர்லையும் ஆங்கிள் இருக்கும் ஆனால் அந்த எல்லா கார்னர்லையும் ஆங்கிள் ஆட் பண்ணால் 360 degree கிடைக்கும் ஓகேவா ஓகே பட் அந்த நாலு ஆங்கிளுமே இன்னும் என்ன சொல்ல முடியாது அப்படின்னா வந்து ஈக்குவலாக இருக்கு ஈக்குவல்ங்கிறதுல என்ன எக்ஸாக்டாக அந்த 90 degree நம்ம சொல்ல முடியும் சார் இட் இஸ் அன் எக்ஸாக்ட் ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் நம்ம சொல்ல முடியும் இட்ஸ் நாட் அ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் ஓகேவா ஓகே ஸோ அண்டர் தட் யுவர் ஃபர்ஸ்ட் கான்செப்ட் இஸ் பேரலோகிராம் பேரலோகிராம்ங்கிறது வந்து இட்ஸ் அ டைப் ஆஃப் அ குவாடிலேட்டர் ஓகேவா இட்ஸ் ஆப்போசிட் சைட்ஸ் வந்து பேரலா இருக்கும் இப்போ ஆப்போசிட் சைட் வந்து ஏஏ தான் வந்து நம்மளோட ஆப்போசிட் சைட்ஸ் வெயிட் அ மினிட் என்னது இஸ் அ சைட் பி ஆல்சோ சைட் ஏ அண்ட் பி ஆர் சைட்ஸ் ஸோ போத் ஆர் பேரல் அண்ட் ஆல்சோ ஈக்குவல் ஸோ இந்த இது வந்து என்ன அப்படின்னா இதோட ஹைட் ஏக்கும் இந்த ரெண்டு பேரல் லைனுக்குள்ள டிஃப்ரென்ஸ் வந்து என்னது ஹைட் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஓகேவா ஓகே ஸோ இதோட ஃபார்முலா என்ன வாட் இஸ் ஏரியா ஆஃப் த பேரலோகிராம் ஏரியா ஆஃப் த பேரலோகிராம் விச் இஸ் ஈக்குவல் டு இப்போ இதோட ஏரியா எனக்கு தேவை அப்படின்னா ஏரியா தட் இஸ் பேஸ் இன்டு திஸ் ஹைட் இதோட பேஸ் என்ன அதே மாதிரி ஹைட்டா இன்டு தட் ஹைட் இதோட பெரிமீட்டர் வேணும் அப்படின்னு என்னது யூ ஆர் கோயிங் டு ஆட் ஆல் த சைட் ஸ்கேர் தேர்ஃபோர் ஏ பிளஸ் பி பிளஸ் ஏ பிளஸ் பி பிளஸ் ஏ தேர்ஃபோர் 2b பிளஸ் 2a தட் இஸ் 2a பிளஸ் 2b ஸோ காமனாக 2 வெளியே எடுத்துகிட்டு என்ன கிடைக்கும் அப்படின்னா 2 இன்ட்டு ஏ பிளஸ் ஏ திஸ் இஸ் யுவர் ஃபார்முலா ஃபார் தி பேரலோகிராம் ஏரியா ஆஃப் பேரலோகிராம் விச் இஸ் ஈக்குவல் டு பேஸ் இன்டு தட் ஹைட் ஓகே யுவர் பெரிமீட்டர் இஸ் 2 இன்ட்டு ஏ பிளஸ் பி ஓகே ஓகே ஸோ ஃப்ரம் திஸ் யுவர் ப்ராப்ளம் ஒன் இஸ் த பேஸ் ஆஃப் த பேரலோகிராம் இஸ் ட்வைஸ் ஹிட்ஸ் ஹைட் அப்படின்னா என்ன சொல்லிக்கிறா அப்படின்னா வந்து பேரலோகோட பேஸ் எப்படி இருக்குது அப்படின்னா ஹைட்டை விட ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது ஸோ ட்வைஸ் த டைம் ஓகே இஃப் த ஹைட் இஸ் 1 centimeter மீன்ஸ் யுவர் பேஸ் இஸ் 2 centimeter ஓகே இஃப் ஹைட் இஸ் 2 centimeter மீன்ஸ் யுவர் பேஸ் இஸ் 4 centimeter ஓகே ஓகே கண்டிஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இஃப் த ஏரியா ஆஃப் த பேரலோகிராம் இஸ் 144 square meter இப்போ ஏரியா மட்டும்தான் கொடுத்துருக்குறான் 144 square meter இது மூட ஹைட் என்னன்னு கண்டுபிடிக்கணும் ஓகேவா ஸோ இங்கே என்ன பண்ண போறோம்னா யூ நோ த ஃபார்முலா ஃபார் தி ஏரியா ஆஃப் பேரலோகிராம் ஏரியா ஆஃப் பேரலோகிராம் விச் இஸ் ஈக்குவல் டு பேஸ் இன் டு ஹைட் ஓகேவா ஓகே ஸோ இங்கே எனக்கு என்ன தெரியும் அப்படின்னா எனக்கு 144 ஒரு டேட்டா ஏரியா தெரியும் எனக்கு பிரெத்தும் தெரியாது ஹைட்டும் தெரியாது ஓகேவா அப்படின்னா எனக்கு வந்து ஒன்னா ஹைட் தெரிஞ்சுது அப்படின்னா ஐ கேன் ஈஸிலி ஃபைண்ட் வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் பேஸ் இல்லை எனக்கு பேஸ் தெரிஞ்சது அப்படின்னா ஐ கேன் ஈஸிலி ஃபைண்ட் வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் ஹைட் ஓகேவா எனக்கு இங்கே ஹைட் கேட்டுருக்கிறான் இப்போ ஹைட் கேட்டேன்னா கண்டிப்பாக எனக்கு இதோட டேட்டா வந்து தந்திருக்க மாட்டேன் கண்டிப்பாக எனக்கு பேஸோட டேட்டா கண்டிப்பாக தரணும் ஸோ இன் ஆர்டர் டு கிவ் த டேட்டா டைரக்ட்லி அவன் என்ன பண்ணா இன்டெரக்டாக டேட்டா கொடுத்துக்கிறான் எப்படி டேட்டா கொடுத்துக்கிறான் அப்படின்னா ஹைட்டை விட பேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறான் ரெண்டு மடங்கா தட் இஸ் ட்வைஸ் டைமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறான் அப்படின்னா இந்த இடத்துல ஏரியா வந்து எப்படி எழுதலாம் ஏரியா விச் இஸ் ஈக்குவல் டு ஹவு கேன் யூ ரீரைட் திஸ் ஃபார்முலா How can we rewrite this? How can we rewrite this formula? இங்க பாத்துக்கோ இங்க ஹைட் என்ன ஹைட் ஹெச்சா இருந்தா பேஸ் என்னவா இருக்கும் இந்த கண்டிஷன் அப்ளை பண்ணுங்க இப்ப ஹைட் வந்து 2b சார் 2b ஆ 2h ஆ ஹைட்டை விட ரெண்டு மடங்கு ஜாஸ்தியா இருக்கு இப்ப ஹைட் வந்து 1 சென்டிமீட்டர் என்ன பண்ணுவீங்க 2 இன்டூ 1 தான் போடுறீங்க
கரெக்டா இல்லையா? டூ சிங்கிள். அதே மாதிரி ஹெச் வந்து தட் இஸ் ஹைட்டை ஹெச்னு ஹைட்டை வந்து பார்த்தோம் அப்படின்னா வேரியபிள் ஹெச்னு வச்சுட்டு அப்படின்னா இங்கே என்னவா இருக்கும், டூ இன்டூ தட் ஹைட். ஓகே, டூ ஹெச் இன்டூ இன்டூ ஹெச். ஓகேவா? அப்படிங்கிறப்ப எனக்கு என்னவா மாறிடும், இந்த இடத்துல வந்து டூ ஹெச் ஸ்கொயரா மாறிடும். ஓகேவா? தெர்ஃபோர் டூ ஹெச் ஸ்கொயர் விச் இஸ் ஈக்குவல் டு 2h square which is equal to 144. அப்போ எனக்கு என்ன கிடைக்கும், 144 by 2 which is equal to h square, right? Correct? which is equal to h square. அப்போ எனக்கு h என்ன கிடைக்கும் பார், what is the value of h here? H which is equal to 72 root 72 h which is equal to 72 root 72 nor. What is the value of root 72 here? இங்க பாத்துக்கோ, root 72 வந்து எனக்கு என்ன என்ன சொல்லிக்கிறீங்க அப்படின்னா answer சொல்லிக்கிறீங்க. ஓகேவா? So root 72 அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகேவா? So எந்த ஸ்கொயருக்குள்ள வருதுன்னு பாரு, இந்த ரூட் 72 வந்து எந்த ஸ்கொயருக்குள்ள வருதுன்னு சொல்லுங்க பாப்போம். ஓகேவா? என்ன அப்படின்னா, வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் 8 ஸ்கொயர், இட் இஸ் 8 இன்டு 8 விச் இஸ் 64 சார். 8.48 ஆ 8, ஒரே நிமிஷம், கரெக்ட்மா. 9 இன்டு 9 விச் இஸ் ஈக்குவல் டு 81. அப்படிங்கிறப்போ இந்த ரூட் 72 எனக்கு எதுக்குள்ள வருது அப்படின்னா 8 வித் இன் த ரேஞ்ச் ஆஃப் 8 ஸ்கொயர் அண்ட் 9 ஸ்கொயர். அப்படின்னா எனக்கு ஆன்சர் எப்படி இருக்கும், 8.something, ரைட்? கரெக்டா இல்லையா? எனக்கு 8க்கு மேல, 64க்கு மேல வேற வேல்யூ இல்ல, என்ன என்னவா இருக்கும் அப்படின்னா 65 அப்படின்னா 8.01 லைக் தட், அந்த மாதிரி இருக்கும். அப்படின்னா எனக்கு 64க்கு மேல இருந்து, தட் இஸ் 64ல இருந்து எனக்கு 80 வரைக்கும் ஆன்சர் எப்படி இருக்குன்னா 8.something இருக்கும். ஓகேவா? அப்படிங்கிறப்ப எனக்கு 72 வந்து எதுக்கு நியரா இருக்குது அப்படின்னு பார்த்தா அப்படின்னா வந்து 64க்கு நியரா இருக்குது, அதே மாதிரி 81க்கு நியர்னு கூட சொல்லலாம். ஓகேவா? புரியுதா? அப்படிங்கிறப்போ ஆனா வந்து ரெண்டு மிட் வேல்யூவா கிடையாது. ஓகேவா? அப்படிங்கிறப்போ உனக்கு என்ன வரும்னா 8.4 வரும் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி அசம்ஷன்லயும் என்ன பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம். ஏன் சொல்ற அப்படிங்கிறப்போ உன்னோட ஆப்ஷன்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, 8 கொடுத்துருப்பான், 8.4 ஆர் 5 கொடுத்துருப்பான், அடுத்து 9 கொடுத்துருப்பான், 9.5 கொடுத்துருப்பான். ஏன் அப்படின்னா, இன்ஸ்ட் ஆஃப் டூயிங் தி சிம்பிளிஃபிகேஷன் அப்ராக்சிமேஷன்ல வந்து ஆன்சர் பண்ணலாம் அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருந்தா அப்படின்னா ஜென்ரலா என்ன பண்ணிக்கலாம், இந்த ரேஞ்ச் வச்சு என்ன பண்ணுறது 8.5 இல்லை 8.4க்குள்ள வரும் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ல வந்து இது பண்ணிடலாம் வித்தவுட் சிம்பிளிஃபைங் திஸ். இது சிம்பிளிஃபை பண்ண அப்படின்னா எக்ஸாக்டா 8.4 சம்திங் ஏதோ வரும். ஓகேவா? இதே அவன் ஸ்கொயர் ரூட்ல கேட்கறான், எனக்கு வந்து ஸ்கொயர் ரூட் தான் வேணும், எனக்கு வந்து எக்ஸாக்ட் ஆன்சர் வேணா, ஸ்கொயர் ரூட்ல வேணும், என்ன பண்ணும், யூ ஹவ் டு டேக் தி எல்சிஎம் ஃபார் திஸ். இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்து என்ன கிடைக்கும், என்ன, வாட் ஆர் த ஃபேக்டர்ஸ் ஃபார் 72? 2 × 2 × 2 × 3 × 3 கிடைக்கும். இதுதான் ஃபேக்டர். ஓகேவா? அப்போ 72 ஃபேக்டர்ஸ் என்ன, 2 × 2 × 2 எல்லாமே ரூட்டுக்குள்ள வரும். அப்படிங்கிறப்ப ரூட் 2 × ரூட் என்ன என்னவா மாறிடும், உனக்கு 2 மாறிடும், ரூட் 3 × ரூட் 3 3 மாறிடும். அப்படின்னா ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா, 6√2 கிடைக்கும் ஆன்சர். அண்ட் சிம்பிள் வரைய முடியல, அதனால ஜஸ்ட் நான் ரைட் பண்ணிட்டேன் அப்படியே ரூட் ஆஃப்னு எழுதிட்டேன். ஓகேவா? 6√2 கிடைக்கும் உனக்கு ஆன்சர். புரியுதுங்களா? ஸோ உனக்கு ஆப்ஷன்ல எப்படி இருக்குதுன்னு பாரு. இப்போ ஆப்ஷன்ல 6√2 இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் டேக் த ஃபேக்டர்ஸ் ஃபார் 72 அண்ட் ஃபைன் த ஆன்சர். இல்லை எனக்கு வந்து டெசிமல் இருக்குது அப்படின்னா வந்து என்ன பண்ண, ஜஸ்ட் டூ லைக் திஸ். இப்போ 8 × 8 = 64 அப்படின்னா வித்தின் த 64லேருந்து 81 ரேஞ்சுக்குள்ள எனக்கு இருக்குது வேல்யூ. அப்படிங்கிறப்ப ஆன்சர் எப்படி இருக்கும், 8.7 வேல்யூல இருக்கும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஸ்கொயர் ரூட்டோட கான்செப்டில் அப்ளை பண்ணிக்கணும் நம்ம. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இஸ் ப்ராப்ளம் 2. இந்த ப்ராப்ளம் சேம் ப்ராப்ளம் தான். என்ன அப்படின்னா, இங்கே வந்து பேஸ் வந்து எப்படி இது த்ரைஸ் த டைம் இருக்குது. அப்படிங்கிறப்ப உனக்கு என்னவா இருக்கும், 87 விச் இஸ் ஈக்குவல் டு பி என்னவா மாறிடும், what is the value of b here sir? 3h into, yeah right, 3h into h. okay va, okay, idla innoru vishayam na solli tharen. okay va, ipo enna panna pora appadina 2187 divided by 3 which is equal to inga enna kedaikum, h square nu kedaikum. okay va, idhukku munnaruma theru ipo indha number vandu exactly 3 al divide aguma agada nu eppadi kandupidipen, how can you find whether this number is exactly divisible by 2 or not? எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்போ எனக்கு 3 ஆல் டிவைட் பண்ணும். ஓகேவா? ஏன் இந்த இடத்துல நான் 3 ஆல் டிவைட் பண்ண சொல்றேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இது விட்டுருங்க,
இதை விட்டுருங்க, ஹெச்ச விட்டுருங்க, விட்டுனா இப்ப என்ன வரும், 2187 / 3 which is equal to h ன்னுக்குது. என்னோட ஆப்ஷன் நான் சொல்றேன், என்னோட ஆப்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, I will tell you the option here. Shortcut இது, okay, without dividing this, how can you answer for this? 26.5, okay, first option. Second option is 27. Third option is 27.5. And fourth option is 28.5. இதுதான் ஆப்ஷன். எனக்கு இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, நான் வந்து சிம்பிளிஃபை பண்ணாம நான் ஆன்சர் பண்ண போறேன். அது எப்படி ஆன்சர் பண்ணலாம்னு சொல்றேன். இது வந்து என்னது, ஒரு நம்பர் வந்து 3 டிவைட் ஆகும் இல்லையான்னு செக் பண்ணும். அப்படி செக் பண்றதுக்கு என்ன கான்செப்ட் யூஸ் பண்ணும், என்ன ரூல் யூஸ் பண்ண போறேன்னா, டிவிசிபிலிட்டி ரூல். நம்பர் சிஸ்டத்துல வந்து டிவிசிபிள் ரூல் படிச்சிருப்போம் நாம, ஓகேவா, ப்ரீவியஸ் கிளாஸ்ல. ஓகே, ஸோ அந்த டிவிசிபிள் ரூல் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஹவ் டு அப்ளை திஸ் டிவிசிபிள் ரூல். இப்போ இந்த நம்பர் 3 டிவைட் ஆகிறதுக்கு என்ன ரூல் அப்ளை பண்ணா, யூ ஆர் கோயிங் டு ஆட் தி ஈச் of the given number, the number கொடுத்திருக்கிற digits எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஓகே, டிஜிட்ஸ்ங்கிறது என்ன அப்படின்னா, இதுதான் 2187 இதெல்லாமே டிஜிட்ஸ். இதெல்லாம் கம்பைனா சொல்ற பார்த்தா என்ன சொல்லுவோம், ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, ஓகே. ஸோ 2 + 1 இஸ் 3, 3 + 7 இஸ் 10, 10 + 8 இஸ் 18. When you add all this digits in the given number, your answer is 18. Whether 18 is divided by 3? எஸ் சார். எனக்கு எக்ஸாக்டா டிவைட் ஆகுது, எக்ஸாக்டா டிவைட் ஆகுதுன்னு டிவைட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா எனக்கு டெசிமல் பாயிண்ட் வராது. அப்படின்னா இந்த நம்பரையும் நான் 3 டிவைட் பண்ண அப்படின்னா எனக்கு ரிமைண்டர் வந்து 0 தான் கண்டிப்பா வரும். தட் இஸ் எக்ஸாக்டா டிவைட் ஆகும், எனக்கு டெசிமல் வராது. அப்படின்னா எனக்கு ஆன்சர் என்ன சொல்ல அப்படின்னா வந்து வித்வுட் டிவைடிங் திஸ் 27 என்னால சொல்ல முடியும். ஏன்னா இந்த மாதிரியும் ஆப்ஷன் கொடுக்க சான்சஸ் இருக்குது. ஓகேவா, நாம என்ன பண்ணுவோம், டிவைட் பண்ணிட்டு இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி நான் ஒரு நம்பர் கொடுத்துறேன், இது டிவைட் பண்ண முடியுமா, எக்ஸாம்பிள் சொல்றேன், இது டிவைட் பண்ண முடியுமா, முடியும், பட் இட் வில் டேக் மோர் டைம். ஸோ அதுக்காக என்ன பண்ண போறோம் அப்படின்னா, யூ ஜஸ்ட் ஆட் ஆல் தி டிஜிட்ஸ் இன் தி கிவன் நம்பர். ஓகேவா, ஓகேவா, அப்படி கொடுத்துருப்பான். சப்போஸ் இது எக்ஸாக்டா டிவைட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஆப்ஷன் இப்படி இருக்கும். இல்ல இது டிவைட் ஆக செட்டா டிவைட் ஆகாது அப்படின்னா உன்னோட ஆப்ஷன் எப்படி மாத்திடுவான் தெரியுமா, இது எல்லாத்தையும் ஹோல் நம்பரா மாத்திடுவான். ஓகேவா, இது எக்ஸாக்டா டிவைட் ஆகல அப்படின்னா ஆன்சர் என்னவா இருக்கும், இவ்வளவு இந்த மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் மாத்திடுவோம். ஸோ அப்படிங்கிறப்ப என்னன்னா, இந்த இடத்துல ரூல் கான்செப்ட் அப்ளை பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி சம்பந்தம் நம்ம கண்டிப்பா டிவைட் பண்ண முடியாது. ஓகேவா, ஸோ அதுக்கு தான் வந்து டிவிசிபிள் ரூல் அப்ளை பண்ணி இதுக்கான ஆப்ஷன்ஸ் நம்ம இந்த மாதிரி என்னது 27.5 நம்ம யூஸ் பண்றோம். ஓகேவா, ஓகே. ஸோ நாம என்ன பண்ணோம், இந்த சமுக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த சமுக்கு அதே தான். ஓகேவா, என்ன அப்படின்னா ஹெச் ஸ்கொயர். So what is the value here? So the answer enna varuna, h which is equal to 27 cm appdin kerak. Therefore your height is 27 cm. Okay, any doubt? Purinjitha? So you have to apply the divisibility rule. Appa h square ku yaha sir panna mudiyadu abingirappo pannala. Okay va, idhe value pannala. Enna appdina nu var ippo ne divide vandha exact divide aagudhu indha number, andha divide aagura number vandu perfect square ah illaya nammalku vandu theriyadhu. If it is a perfect square, okay, a perfect square ah irundhuchu appadina enna pannikalam nama indha 27 gradha nam tick pannikalam. Suppose perfect square ah illa appadina andha thil enak enna varu, decimal la varu appingirappo indha concept, that is indha divisibility rule vandu paatha appadina h ku mudha applicable, h square ku applicable kedaiyadhu. Yen appadina maridi nama andha varapudi answer ku enna pandrom, square root edukrom, adu perfect square ah irundhadu appadina nam andha logic vandu apply pannalam indha thil. ஓகேவா, ஸோ இந்த இடத்துல வந்து அந்த லாஜிக் வந்து நம்ம அப்ளை பண்ண முடியாது ஃபார் த ஹெச் ஸ்கொயர். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இஸ் ப்ராப்ளம். சார், நெக்ஸ்ட் இஸ் ஆல்சோ ஏ குவாட்ரிலேட்டரலோட சப் டிவிஷன் தான். அங்கே பேரலோகிராமில் வந்து பார்த்தோன்னா எல்லா சைட்ஸுமே ஈக்குவல். ஓகேவா, ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா ஆப்போசிட் சைட்ஸ் ஆர் ஈக்குவல், ஆப்போசிட் சைட்ஸ் ஆர் ஈக்குவல் அண்ட் என்ன சொல்லிக்கிறான், ஆப்போசிட் சைட்ஸ் ஆர் பேரல் அண்ட் ஈக்குவல் சொல்லிக்கிறான். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ஸ் வந்து பேரல் பட் நாட் ஈக்குவல். ஓகேவா, ஓகே, ஏன் ஈக்குவல் அப்படிங்க, ஏன் ஈக்குவல் அல்ல இல்லை அப்படிங்க, இந்த சைடு வந்து பார்த்தோம்னா எனக்கு ஈக்குவலாக கிடைக்காது. இட்ஸ் பேரல் தான் பட் நாட் ஈக்குவல் இல்லை. ஓகே, ஓகே. ஸோ இங்க என்ன அப்படின்னா, ஜஸ்ட் நோ த ஃபார்முலா, ஏரியா விச் இஸ் ஈக்குவல் டு ஆஃப் இன் டு சம் ஆஃப் த பேரல், இது மூட பேரல் சைஸ் எது அப்படின்னா ஏவும் பி தான் வந்து இது மூட பேரல் சைஸ் into that height. Therefore, of which is equal to 1/2 into a plus b. Just you can make the notation as x, y, எது வேணா வச்சுக்கலாம். ஓகேவா, ஜென்ரலாக வந்து சைட்ஸ் என்னன்னு வச்சுக்கலாம், ஏபின்னு வச்சுக்கலாம். ஓகேவா, ஏபி இன்ட்டு
into that height. This is your formula for the trapezium, that is area of the trapezium, which is equal to 1 by 2 into a plus b into that height. Okay, under that you just problem two. If the two sides of a trapezium are 6 centimeter and 10 centimeter, apne enna kuduthuta enak side enna theriyum indrathula a and b nu theriyum, okay va, respectively the distance between them is 4 centimeter. Find the area. Therefore நமக்கு என்ன கேக்குறான் பாத்துக்கோ. இப்ப ஏரியா கேட்டனா ஜஸ்ட் ரைட் ஆன் தி ஃபார்முலா, ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன் எதுக்காக நான் ஃபார்முலா சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஜாமெட்ரி பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஃபார்முலா வாட் ஆர் த டேட்டாஸ் தே ஆர் கிவன், நான் ஃபார்முலா வச்சுதான் வந்து என்னென்ன டேட்டா கொடுத்துருக்கேன்னு நம்மளுக்கு வந்து தெரியும். இப்போ இதுல இருந்து என்ன கேட்டுருக்க, எனக்கு ஏரியா வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஏரியா ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா, ஆஃப் இன்டூ எனக்கு பேரல் சைஸுக்கு எதெல்லாம் பேரல் சைஸ் ஏவும் பியும் தான் எனக்கு பேரல் சைஸ் சொல்லிக்கிறான். அப்படிங்கிறப்ப எனக்கு ஏவோட டேட்டாவும் பியோட டேட்டாவும் கொடுத்துட்டான். அப்படிங்கிறப்போ எனக்கு என்ன கிடைக்கும், 6 + 10 what is the height, that is the distance between them அப்படின்னு என்ன அப்படின்னா, இது இந்த பேரல் சைஸ்க்குள்ள டிஸ்டன்ஸ் என்ன, இதுதான் அதான் ஹைட். ஓகேவா, யுவர் ஹைட் இஸ் என்ன அப்படின்னா 4, டிஸ்டன்ஸ் பிட்வீன் இஸ் 4. ஜஸ்ட் சிம்பிளிஃபை திஸ், இது சிம்பிளிஃபை பண்ண வாட் இஸ் த ஆன்சர் ஹியர், தட் இஸ் 1/2 × 16 × 4. அப்படிங்கிறப்போ 8 × 4 = 32. Therefore, 32 ஏரியாங்கிறது என்னது, ஸ்கொயர். என்ன யூனிட்ல மென்ஷன் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா சென்டிமீட்டர் தான் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க சைட்ஸ். தேர்ஃபோர் ஏரியா இஸ் 32 ஸ்கொயர் சென்டிமீட்டர். ஓகே, இது வந்து டைரக்டா கொடுத்துட்டான். ஓகேவா, ஸோ தே கிவ் ஆல் த டேட்டாஸ் டைரக்ட்லி. யூ ஆர் கோயிங் டு அப்ளை த ஃபார்முலா, யூ ஆர் கோயிங் டு ஃபைண்ட் அவுட் த ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலா யூ ஆர் கோயிங் டு அப்ளை த கிவன் டேட்டாஸ். ஸோ பேஸ்ட் ஆன் த கிவன் டேட்டா யுவர் ஆன்சர் இஸ் 32 ஸ்கொயர் சென்டிமீட்டர். ஸோ சி த ப்ராப்ளம் நம்பர் 1 அண்டர் த ட்ரெபீசியம். The difference between the two parallel sides of a trapezium is 8 cm. அப்படினா ரெண்டு parallel side ஓட difference எடுத்தா அப்படினா 8 cm கிடைக்கும். The particular distance between them is 38 cm. So, particular distance between them is 38 cm. Area of the trapezium என்ன கொடுத்துட்டா அப்படினா 950 cm square கொடுத்தா. Find the length of the parallel sides அப்படினு சொல்றோம். So, இந்த parallel sidesங்கிறது என்னது? இதெல்லாம் பேரலல் சைட்ஸ். திஸ் இஸ் யுவர் ஃபார்முலா ஃபார் த ஏரியா ஆஃப் த ட்ரெபீசியம். ஸோ இதில் எனக்கு என்ன டேட்டா கொடுத்துக்கணும் அப்படின்னா, ஏரியா கொடுத்துட்டான் 950 ஸ்கொயர் சென்டிமீட்டர்ல. ஸோ வெதர் தே டாக்கிங் அபவுட் த ஹைட், ஹைட் கொடுத்துக்கிறானா? ஹைட் கொடுத்துக்கிறானா தம்பி? பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ்னு என்ன? பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ்னு ஒன்றும் கிடையாது. இது எப்படி இருக்குது, ஸோ ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்குது. தட் இஸ் ஓகேவா, ஸோ பெர்பெண்டிகுலர் எக்ஸாக்ட் 90 டிகிரி. அது 90 டிகிரி தான் என்ன சொல்லணும், பெர்பெண்டிகுலர் டு ஈச் அதர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா, ஹைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 38 சென்டிமீட்டர். பேரலல் சைஸுங்கிறது என்னது, எனக்கு ஏஎன் பி தான் பேரலல் சைஸ். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பேரலல் சைஸோட ரெண்டு, இந்த பேரலல் சைஸோட வேல்யூ தெரிஞ்சு, ஃபார் எக்ஸாம்பிள் பேரலல் சைஸ் வந்து இங்கே வந்து 10, இங்கே வந்து பார்த்தோம்னா 2 இருக்குது. அப்படிங்கிறப்ப ரெண்டு நான் டிஃப்ரென்ஸ் பண்ணால் எனக்கு 8 சென்டிமீட்டர் கிடைக்குது. அப்படின்னா நான் என்ன எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஏ மைனஸ் பி விச் இஸ் ஈக்குவல் டு 8 சென்டிமீட்டர். ஸோ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன சொல்லிட்டா அப்படின்னா வந்து 8 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டான். ஓகேவா, ஓகே. அடுத்தது ஹைட் என்ன கொடுத்துட்டா அப்படின்னா, இந்த ஹைட் தே கேவ் அஸ் 38. ஓகேவா, ஹைட் என்ன கொடுத்துட்டா 38 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டான். ஸோ எனக்கு இந்த இடத்துல என்ன வேணும், எனக்கு ஒன்னா வந்து ஏ வேணும் இல்லை பி வேணும், ரெண்டுமே இருந்தால் மட்டும்தான் வந்து ஐ கேன் ஏபிள் டு ஃபைண்ட் தி வாட் இஸ் த ஏரியா ஆஃப் த ட்ரெபீசியம் ஹியர். ஓகே, ஸோ அதை என்னால் பண்ண முடியாது. அப்படிங்கிறப்ப என்னமா பண்ண போகிறோம் அப்படின்னா, ஐ எம் கோயிங் டு ஃபைண்ட், ஐ நோ த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் ஏ மைனஸ் பி விச் இஸ் ஈக்குவல் டு 8 சென்டிமீட்டர். ஸோ இதுலேருந்து என்னது, ஒன்னா வந்து ஏ வேல்யூ வச்சுக்கலாம் இல்லை பி வேல்யூ வச்சுக்கலாம். அப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, ஐ கோயிங் டு ஃபைண்ட் தி ஏ வேல்யூ ஹியர். தேர்ஃபோர் A which is equal to 8 plus B. That's all. என்ன பண்ணிட்டுன்னா, ஜஸ்ட் எனக்கு ஏ வேல்யூ வேணும். ஏ வேல்யூ வேணும், என்ன பண்ணுவோம், இந்த ஈக்குவேஷனை வந்து ரீரைட் பண்ண அப்படின்னா, ஏ விச் இஸ் ஈக்குவல் டு 8 + B உனக்கு கிடைக்கும். ஓகேவா, ஓகே. அப்படிங்கிறப்போ ஃபோர் யூ நோ த ஏரியா, ஏரியா இஸ் 950 விச் இஸ் ஈக்குவல் டு 1/2 into and a n mention kare 8 + b mention kare, therefore 8 + b + b. okay va, 8 + b + b height ena theriyum 38 nu theriyum.
when you solving this idu solve panna unak enna kedachiru b ingra or side kedachiru okay va so b kedachiruchu appadina unak enna enna automatically enna kedachiru a kedachiru appo the length of the parallel side vandha unak enna kedachiru so when you simplify this what's the answer here okay va kana idu vandu ore ore equation vechi na eludita okay va nee rendu equation vechi eludikala this is your first equation your another equation is the perpendicular distance vechi or equation from the frame panni eludala okay va adu vandu thevai illa okay va so idu or equation a minus b ங்கிறது இன்னொரு equation இந்த ரெண்டு equation solve பண்ணாலும் என்ன என்ன கிடைக்கும் ஏனா இங்க a minus b நிக்குது இங்க என்னது a + b நிக்குது ஹைட்டோட வேல்யூ தெரியும் ஓகேவா ஏரியாவும் தெரியும் சோ இது சிம்பிளிஃபை பண்ண அப்படினால இது ஒரு equation form ஆகும் இது ஒரு equation form இந்த ரெண்டு equation சிம்பிளிஃபை பண்ண அப்படினா என்னது a உம் b உம் கிடைச்சிடும் ஓகேவா சோ equation ஒரு equation வச்சு frame பண்ணலாம் ரெண்டு equation வச்சு என்ன பண்ணலாம் நீ frame பண்ணிக்கலாம் ஓகே ஓகே சோ இது சால்வ் பண்ண அப்புறம் உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படினா 21 சென்டிமீட்டர் கிடைக்கும் ஓகேவா ஓகே இப்போ எனக்கு என்ன தேவை ஐ नीड a another value also that is a value also ஓகேவா சோ எனக்கு a value வேணும் என்ன பண்ணனும் தேர்ஃபோர் a minus I know the b value 21 which is equal to 8 ஓகேவா தேர்ஃபோர் a which is equal to 29 சென்டிமீட்டர் ஓகே சோ இதுல டிஃபரன்ஸ் எனக்கு என்ன வரும் இதோட டிஃபரன்ஸ் என்ன a - b 8 cm 29 - 21 which is equal to 8 cm கிடைச்சிடும் ஓகேவா தேர்ஃபோர் ஹென்ஸ் யுவர் ஆன்சர் இஸ் ரைட் ஹியர் ஓகேவா இதில இருந்து என்ன கண்டுபிடிச்சுக்கலாம் நம்ம ஆன்சர் கரெக்ட்டா தெரிஞ்சிக்கலாம் ஓகேவா சோ இந்த மாதிரி தான் அப்ப ஃபார்முலா எழுதிட்டு என்னென்ன டேட்டா இருக்குது எது இல்ல அப்படிங்கறது ஃபைண்ட் அவுட் பண்ணா போறோம் சோ how you are going to rewrite the formulas based on the question அதுவும் தெரிஞ்சிக்கணும் okay yeah next topic is rhombus rhombus ngiradhula vandu paathina it is also a parallelogram oda idu da okay va naalu side um equal okay opposite sides of the rhombus are equal but not at right angle appdin solliranga so idu vandu right angle la irukadhu not at exact 90 degree appdin solliranga okay yeah idha rhombus so namakku formula mattum da theva okay va the area which is equal to half into diagonal 1 plus diagonal 2 d1 plus d2 not to find the side enakku vandha enna venum appadina enak side out or this a ingra inda side value venum appadina appo formula na which is equal to half into d1 square plus d2 square inda rendu formula rendume vandha same ta okay you can find the you not to find the diagonal venalum inda formula use pannikalam side venalum inda rendu la inda formula na use pannikalam onnu illa square inda rendu pakkam square root panna enna aagum a square which is equal to 1 by 4 into d1 square plus d2 square and the 4 in the pakka pochna 4 a square which is equal to d1 square plus d2 square that's all the both the equations are same the rendume vand enna appadina ungalku same tha okay va so rendume ungalku enna appadina same tha edho problem kedaiyadhu okay va therefore perimeter which is equal to 4a the perimeter enna appadi 4a abingiradha mention pannalam okay next to your problem 1 for the rhombus find the area of a rhombus one side of which measures 10 cm and one diagonal is 12 cm appdin koduttaam enak indha edathila enna enak enna venum appdina area of rhombus formula thevaipadudhu area of rhombus which is equal to half into d1 into t2 appo enak enna theriyum one side of which measures 10 cm and one of the diagonal is 12 cm appdin koduttaam எனக்கு டைகனல் மட்டும் தான் கொடுத்தா சைடு 10 சென்டிமீட்டர்னு கொடுத்தா ஏ வந்து 10 சென்டிமீட்டர்னு கொடுத்தா எனக்கு இந்த இடத்துல ஏரியால வந்து ஏங்கற ஒரு வேல்யூ வந்து தேவையில்லை சோ எனக்கு என்ன வேணும் டைகனல் 1 கொடுத்தா எனக்கு நாட் டு ஃபைண்ட் தி another டைகனல் வாட் ஃபார்முலா ஐ அம் கோயிங் டு யூஸ் அப்பனா இதுல இருந்தே நான் பார்க்கணும் இங்க சைடு கொடுத்தா அதே மாதிரி ஒரு டைகனல் கொடுத்தா அப்பனா என்ன பண்ணப் போறேன் இந்த ரெண்டுல வந்து நான் இது வேணா அப்ளை பண்ணிக்கலாம் ஐ அம் கோயிங் டு அப்ளை திஸ் ஃபார்முலா ஓகேவா சோ 4a which is equal to என்ன பண்ணப் போற அப்படினா ஐ அம் கோயிங் டு அப்ளை திஸ் ஃபார்முலா based on the question therefore 4 into the side enna this one of the side which is 10 cm nu kuduthra apna a vandu 10 cm appna what is the 10 square value is 100 okay directly na substitute panna which is equal to or diagonal oda value kuduthra 12 na therefore 12 square value is 144 plus this d2 square okay ani edhu venachikala d1 da substitute panna d2 da substitute panna kediyadhu avan one diagonal kuduttaan okay abingirappo you can substitute in any diagonals either it's a d1 or d2 edhu venna substitute panikalam you substitute panna na enna kedaikum appo na d2 value what is the d2 value means your d2 value which is equal to 16
your D2 is 16 centimeter nu kadikum when you simplifying this your answer is 16 centimeter so idhula enna kandupidichala area kandupidicha for area which is equal to area which is equal to half into 16 d1 is 16 or d2 edho nachikala 16 into 12 okay va therefore what's the answer therefore enna kadik appadina 8 into 12 nu kadikum apna 8 into 12 nu enna kadikum therefore 18 plus 16 which is equal to 96 square centimeter instead of multiplying enna pannita appadina enna pannu inga vandu 8 into 12 pannal 96 da kadikum inga enna pannidna and 10 nu 12 yum pirichita eppadi pirichukra appadina 10 plus 2 nu pirichita and multiplication ipdiye pannalam okay va so 8 into 10 na 80 8 2 na 16 rendu add panna enna kadachirum 96 kadachirum okay va so without a multiplication repeated addition use panni pandrathu adu okay idu per repeated addition concept for multiplication அப்படிங்கறது என்னது so repeated addition is called multiplication அப்படினு சொல்லுவோம் okayவா by this way you are find out the answer for this 96 square centimeter okay next one is this one find the area of the shaded portion if each side of the square is 14 centimeter இப்ப என்ன அப்படினா வந்து இங்க இதுதான் வந்து நம்ம shaded portion okayவா இந்த shaded portion எப்படி கண்டுபிடிப்பேன் எனக்கு இதுமோட ஏரியா மட்டும் வேணும் சோ இந்த ஷேட் பண்ண ஏரியா மட்டும் எவ்வளவு அப்படிን கேக்குறேன் இன் டம்ஸ் ஆஃப் ஸ்கொயர் மீட்டர் எப்படி கண்டுபிடிக்கலாம் எனி ஐடியா எனி சஜஷன்ஸ் फ्रॉम யுவர் சைடு என்னென்ன ஷேப்ஸ் இருக்குது ஃபர்ஸ்ட் சொல்லுங்க என்னென்ன ஷேப் இருக்குது ஃபர்ஸ்ட் இந்த டயகிராம்ல இருந்து என்ன என்னென்ன ஷேப்ஸ்ல ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுது உங்களால சோ ஸ்கொயர் அண்ட் தென் சர்க்கிள் ஓகேவா ஓகே இப்போ இந்த ரெண்டு ஷேப்ஸ்ல தான் வந்து என்ன பண்ண போடு என்ன என்ன பண்ண முடியினா மூவ் பண்ண முடியும் சோ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கொயர் எடுத்து அப்டினா என்டைர் ஏரியா உங்களுக்கு கிடைக்குமா உங்களுக்கு என்டைர் ஏரியாவும் கிடைக்கும் இந்த ஸ்கொயர் குள்ளது என்ன பண்ணிக்கணும் இந்த சர்க்கிளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கறாங்க ஓகேவா எம்பட் பண்ணிக்கறாங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கறாங்க ஓகேவா இப்போ ஃபிக்ஸ் பண்றப்ப என்ன ஆகும் அப்டினா இதுமோட ஏரியா எல்லாமே போயிடும் சோ இதெல்லாம்மே எதுவோட ஏரியா வந்துரு ஏரியா ஆஃப் சர்க்கிள் ஏரியா வந்து ஏரியா ஆஃப் தி சர்க்கிள் வந்துரும் so இந்த ரெண்டு மைனஸ் பண்றப்ப ஏரியா ஆஃப் ஸ்கொயர் கண்டுபிடிக்கிற ஏரியா ஆஃப் சர்க்கிள் கண்டுபிடிக்கிற பேஸ்ட் ஆன் தி கிவன் கண்டுபிடிச்சு மைனஸ் பண்ணா எனக்கு ஏரியா ஆஃப் சர்க்கிள்னா இந்த பார்ட் ஃபுல்லா கிடைக்கும் ஓகேவா ஏரியா ஆஃப் ஸ்கொயர் அப்படினா இந்த பார்ட் ஃபுல்லா கிடைக்கும் ஆனா மைனஸ் பண்ணா எனக்கு இந்த பார்ட் மட்டும் தான் கிடைக்கும் இந்த பார்ட் இந்த இந்த ஷேடட் பார்ட் மட்டும் கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்காதா புரியதா நான் சொல்றது இந்த ஸ்கொயருக்குள்ள என்ன பண்ணிட்டேன்னா சர்க்கிள ஃபிக்ஸ் பண்ணிட்டான் ஓகேவா ஃபிக்ஸ் பண்ணிட்டனா இந்த என்டைர் போஷனோட ஏரியா நாம கண்டுபிடிச்சிரலாம் ஸ்கொயரா இருந்தாலும் சரி ஏனா சர்க்கிள் வெச்சு என்ன பண்ணிரலாம் இந்த அன்ஷேடட் போஷனோட ஏரியா என்னன்னு கண்டுபிடிச்சிரலாம் ஆஃப் தி ஸ்கொயர் என்னன்னு கண்டுபிடிச்சிரலாம் பேஸ்ட் ஆன் திஸ் ஏரியா சர்க்கிள் ஃபார்முலா வெச்சு சோ ரிமைனிங் இந்த பார்ட் கண்டுபிடிக்க எனக்கு என்ன வேணும் அப்படினா என்டைர் ஏரியா ஆஃப் தி ஸ்கொயர் ஃபார்முலா வேணும் ஓகேவா சோ என்டைர் ஏரியா ஆஃப் ஸ்கொயர் பிளஸ் என்டைர் சர்க்கிளோட ஃபார்முலாவை கண்டுபிடிச்சு ரெண்டையும் மைனஸ் பண்ண அப்படினா இந்த ஷேடட் பார்ட் என்னன்னு கண்டுபிடிச்சிரலாம் புரியுதுங்களா நான் சொல்றது ஜஸ்ட் மைனஸ் இருக்கு உங்களுக்கு வந்து ஏரியா ஆஃப் தி ஸ்கொயர் ஃபார்முலா என்ன 14 தட் இஸ் ஏ ஸ்கொயர் தட்ஃபோ 14 ஸ்கொயரோட வேல்யூ என்ன வாட் இஸ் தி வேல்யூ ஆஃப் 14 ஸ்கொயர் 196 ஆ இல்லையா 196 இல்லையா 14 ஸ்கொயரோட வேல்யூ ஓகே ஓகே அடுத்து ஏரியா ஆஃப் சர்க்கிள் கண்டுபிடிங்க ஏரியா ஆஃப் சர்க்கிள்னா பை ஆர் ஸ்கொயர் பை ஆர் ஸ்கொயர் என்னது 22 பை 20 பை ஓட வேல்யூ 22 பை 7 இன்டு 7 இன்டு 7 அப்டா 22 இன்டு 7 மட்டும் போட்டா போதும் ஏனா 7 7 கேன்சல் தேர்ஃபோர் 154 ஓகேவா மைனஸ் ரெண்டு சப்ராக்ட் பண்ணா என்ன கிடைக்கும் அப்படினா உனக்கு 42 னு கிடைக்கும் தேர்ஃபோர் 42 என்ன கிடைக்கும்னா 42 சென்டிமீட்டர் ஏரியா தான கேக்குறா அப்படிங்கறப்போ ஸ்கொயர் சென்டிமீட்டர் this is your answer ஏரியா which is equal to 42 square centimeter okay